Dara Shiva Sadi Gaura Bhakta Vrinda Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare Hare. So இன்னைக்கு நம்ம 45th ஸ்லோகம் எக்ஸ்பிளனேஷன் இல்லைங்களா? ஆமா மாதாஜி. அதான் படிக்கணும். எஸ் மாதாஜி. பெருசா இருக்குன்னு சொல்லி இது பண்ணுங்க. எஸ் 45th ஸ்லோகம் ரொம்ப பெருசா இருக்குன்னு தான் அன்னைக்கு இது ஃப்ரைடே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ண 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 ஹரி ஹரி ராம ராம ராம. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. நாம் இன்னைக்கு 45வது ஸ்லோகம் ஆல்ரெடி நீங்க எல்லாரும் படிச்சுட்டீங்க. சோ நான் ஒரு வாட்டி அப்படியே இதுல எத்தனை கருத்துக்கள் கலந்திருக்கு அப்படிங்கிறதையும் நாம பார்க்க போகின்றோம். பும்சாம் கதிம் மிருகயதாம் இஹ யோக மார்கைர் தியானாம் ஸ்பதம் பகுமதம் நயனா விராம் ராமம் பௌம்யம்சம் வபுர் தர்ஷயானம் அனன்ய சித்தை யௌத்பத்திகை ஸ்மர சமக்ருணம் யுதம் அஷ்டபோகைஹி. அதாவது இந்த ஸ்லோகத்துல நம்ம யோக பயிற்சிகள் இல்லையா, மற்றும் பகவானுடைய அந்த 8 வகையான சாதனைகள் முற்றிலும் உடையவராக விளங்குகிறார். இந்த இடத்துல 8னாக்கா இந்த அஷ்ட சித்திகளை பற்றியும் இந்த இடத்துல எடுத்துரைக்கப்படுகின்றது. சிறியவற்றில் சிறியவராகவும், அதுக்கப்புறம் பெருசா, அதாவது கனமான நிலைக்கு போக முடியும். இப்படி நம்ம அனிமா லகிமா இதெல்லாம் நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கோம் இல்லையா. அஷ்ட சித்திகள் அதை பற்றி எல்லாம் கூட நம்ம இந்த இடத்துல ரெஃபரன்ஸா படிக்க போறோம். பும்சாம் அவர்களின் கதிம் விடுதலை, மிருகயதாம் தேடிக்கொண்டிருப்போர், இஹ இவ்வுலகில் யோக மார்கை அஷ்டாங்க யோக முறைகளினால், தியான ஆஷ்பத்தம் தியானத்தின் லட்சிய பொருள், பகு சிறந்த யோகிகளினால், மதம் அதாவது மதம் என்றால் அதாவது அங்கீகரிக்கப்பட்ட, அதாவது ரெகுலேட்டிவ் இல்லையா, தட் இஸ் ஆத்தன்டிக்கா இருக்கக்கூடியது அப்படிங்கிறது பொருள். நயன விழிகள், அபிரமாம் மகிழ்ச்சி அளிக்கும், பௌஷ்ணன்னம் மனிதன், பபுகு வடிவம், தர்ஷயானாம் காட்சி படுத்துதல், அனன்ய பிறரால் அன்று, சித்தை நிறைவான, ஔபத்திகை நித்தியமாக இருக்கும், சமக்ருணன் புகழ்ந்து, யுதம் நிறைந்துள்ள முழுமுதற் கடவுள், அஷ்டபோகை 8 விதமான சாதனைகள். சோ இந்த ஸ்லோகத்துல நம்ம படிக்க போறதே, அதாவது வெவ்வேறு பயிற்சி முறைகள் யோக பயிற்சிகள் பற்றியும், எல்லா யோகங்களுமே பக்தி யோகத்துலதான் நிறைவடைய வேண்டும் இல்லையா. அது கர்ம யோகமா இருக்கட்டும், ஞான யோகமா இருக்கட்டும், தியான யோகமா இருக்கட்டும். தியான யோகம் அஷ்டாங்க பயிற்சிகள்ல அதாவது அதுல இருக்கக்கூடிய ஒன்று இல்லையா. அஷ்டாங்க பயிற்சிகள்ல தியான யோகம் ஒன்று. சோ அந்த தியான யோகம் எதுவா இருந்தாலுமே இறுதியில் இலக்கு பக்தி யோகமாக இருக்க வேண்டும். அதுதான் பகவானை நாம முழுமையாக சேவிக்க முடியும், அவருக்கு எப்பொழுதுமே திருத்தொண்டு புரிய முடியும். இல்லை என்றால் இந்த யோகங்களின் வழியாக நாம் இந்த பௌதீகத்துல சில நன்மைகளை செய்யலாம். இந்த பௌதீகமும் நல்லபடியா தான் இருக்கணும். இந்த பௌதீகத்துல வாழக்கூடிய உயிர்வாழிகளும் நன்னிலை பெற வேண்டும் என்றால் அவர்களை சுற்றி நடக்கக்கூடிய செயல்கள் அனைத்துமே நன்மைகளாக இருந்தாலே அவர்களுக்கும் ஒரு திருப்தியோடு நாம் அவங்களுடைய வாழ்க்கையை செலுத்த முடியும் இல்லையா. ஆனால் அதை ஒன்றே நாம் இலக்காக இட்டுக் கொள்ளக்கூடாது. அந்த தியான பயிற்சிகள்ல அவங்களுடைய அந்த யோக முறைகளை இந்த பிரபஞ்ச நன்மைக்காக மக்கள் தொண்டே மகேஷன் தொண்டு அப்படிங்கிற நிலைக்கு எடுத்துட்டு வரதுதான். ஆனா உண்மையிலே அந்த மக்கள் தொண்டு மகேஷன் தொண்டு என்பது அதை பெறக்கூடிய அந்த மனிதர்கள்
நாம கூட ஒரு ஹாப்பினஸ்ஸா இருக்கும்ன்ற சுச்சுவேஷன் வரும்பொழுது, எதையோ பெரிய லாபத்தை அடைந்த பிறகு அந்த ஒரு க்ஷணம் நம்ம பகவானை மறக்கக்கூடிய தன்மை ஏற்படுகின்றதா இல்லையா? கண்டிப்பாக ஏற்படுகின்றது. சோ எது வரைக்கும் இந்த பௌதீக சுகத்தை நாம மேன்மையாக கருதுகின்றோமோ அது வரைக்குமே இறைவன் தாழ் பணிவது, இறைவனை சிந்திப்பது, இதெல்லாம் மிக குறைவான நிலைக்கு இட்டு செல்லும். அதே ஒரு மனிதனாகப்பட்டவன் இந்த இறைநிலையில அதாவது ஸ்திரம் கொண்டு ஆழ்ந்திருந்தால், சோ அவனுக்கு இந்த பௌதீகத்தில் எவ்வளவு மேன்மையானாலுமே அதை அவன் பெரிதாக பொருட்படுத்த மாட்டான். இந்த பக்குவம் தான் நாம எடுத்துட்டு வரணும். எஸ், இந்த பௌதீகத்துல நமக்கு செல்வ செழிப்பு ஏற்படுகின்றது இல்லையா, ஒரு பதவி வருகின்றது, ஒரு பவர், அதாவது ஒரு ஆளும் தன்மையை நாம பெறுகின்றோம். இதெல்லாம் பகவான் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய அவகாசங்கள், வாய்ப்புகள். இந்த வாய்ப்புகளை நாம உபயோகப்படுத்தி அவர் தாழ் படிவதற்கான மார்க்கம் என்ன என்பதை நாம தேடிக்கொள்ள வேண்டும் இல்லையா? ஆனால் அதை உபயோகப்படுத்தி நம்முடைய நிலையை இன்னும் இழிவான நிலைக்கு இட்டு சென்று விடக்கூடாது. நாம் இந்த வேறுபாடை நாம கண்டிப்பா நன்னா புரிஞ்சுக்கணும். எஸ், நம்ம எது வரைக்கும் பௌதீகத்துல நம்முடைய மனதை லயித்திருக்கின்றோமோ அது வரைக்குமே நாம் இறைவன் தாழ் செல்வது கிடையாது அப்படிங்கிறது உறுதியாக நம்ம மனசுல ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். எஸ், இந்த பௌதீகம் எது வேணாலும் அபிவிருத்தி ஆகட்டும் இல்லையா, அவை அனைத்தும் பகவான் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இல்லையா, அதை உபயோகப்படுத்தி நாம நன்னிலையை செய்வதற்கு, தான தர்மங்கள் அப்படின்னா பகவானுடைய திருத்தொண்டிற்கு நாம செயல்படுவதற்கு நாம கண்டிப்பாக உபயோகப்படுத்த வேண்டும். சோ வெறுமனே நம்ம சோசியலிசம், கம்யூனிசம், பொதுநலம் பேசுறது. கம்யூனிசம் இப்போ ஒண்ணு இருக்கு, கேபிட்டலிசம் அண்ட் கம்யூனிசம், ரெண்டு இருக்கு இல்லையா. ஒருத்தர் முதலாளி தொழிலாளி அப்படிங்கிற ஒரு நிலை, இன்னொருத்தர் பாத்தீங்கன்னா எல்லாருமே தொழிலாளி, எல்லாருமே சம உடைமைன்னு நினைக்கக்கூடியவங்க. இந்த ரெண்டு பேருமே என்னைக்காவது நிம்மதியாக இருக்கிறார்களா? கண்டிப்பாக கிடையாது. சோ முதலாளிக்கு நிறைய இன்கம் வரணும், அதுக்கு தொழிலாளியை நிறைய செயல்படுத்துவார். அங்கேயும் காம்படிஷன் வைப்பாங்க, அதுல யார் பெஸ்ட் பர்ஃபார்மர், பெஸ்ட் எம்ப்ளாயி அவார்டு இதெல்லாம் கொடுக்குறாங்க. இதுதான் முதலாளி தொழிலாளியினுடைய இது. அட்லீஸ்ட் இங்க காம்படிஷன் வச்சாவது ஒருத்தர் ஒரு இலக்கை முன்னேறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். ஆனால் அதாவது கம்யூனிசத்துல நம்ம போகும்பொழுது, சமநோக்கு என்ற செயல்ல வரும்பொழுது உண்மையிலே ஸ்ரத்தையோடு பண்ணக்கூடியவன் ஒரு புறம் செய்து கொண்டிருப்பான், ஒரு புறம் சோம்பேறித்தனமாக இருப்பவனும் சோம்பேறித்தனமாகத்தான் இருப்பான். ஆனால் இருவருக்குமே சமமாக பிரிக்கப்பட்டு இந்த வருமானத்தை, வருமானம் சொல்றத வெகுமதியை சமமாக பிரித்து விடுவார்கள். எல்லாருமே அதாவது சமநிலை என்று இந்த நிலை வரும்பொழுது நன்னா, அதாவது உழைக்கக்கூடியவர்களுக்கு ஊக்குவிப்பு என்பது இருக்காது. சோம்பேறித்தனமாக இருப்பவர்களுக்கு நாம வேலை செய்யலன்னாலுமே நமக்கு எல்லாமே கிடைக்கிறது அப்படிங்கிற ஒரு நிலைக்கு வந்த பிறகு அவன் கடைசி வரைக்கும் வேலையை செய்ய மாட்டான். சோ இப்படி சமநோக்கம், அதாவது கம்யூனிசமும் அதாவது மனிதர்களை இழிவான பாதைக்கு தான் இட்டு செல்லும். சோ அதே மாதிரி கேபிட்டலிசம் அண்ட் இதுவும் முதலாளி தொழிலாளித்துவமும் முதலாளி எஸ் வெகுமதி என்ற பெயர்ல அதாவது எம்ப்ளாயிஸ எக்ஸ்ப்ளாய்ட் பண்றதுக்கும் சான்சஸ் உண்டு. ஆனா கம்யூனிசத்துக்கு கம்பேர் பண்ணும்போது இது கொஞ்சம் பெட்டர். ஏன்னா அட்லீஸ்ட் அங்கே நன்னா வேலை செய்யறவங்களுக்காவது ஒரு வெகுமதி, அந்த ஹானஸ்டான ஒரு வெகுமதி கண்டிப்பா கிடைக்கும். ஆனா இதுல எதுவுமே கிடைக்காது. இப்படி இந்த ரெண்டு நிலைகளிலுமே நமக்கு கீழே போகக்கூடிய நிலைதான் கிடைக்கின்றது. அதனால அனைத்துமே பகவானின் திருத்தொண்டிற்காக. நாம ப்ரொபரேட்டரே கிடையாது. we are not the ownership of anything here அப்படிங்கறத முதல்ல ஒவ்வொரு உயிர் வாழியுமே உணர வேண்டும். சோ பக்குவமான முறையில் அனைத்தையுமே, அதாவது பகவானின் திருத்துண்டு இது அப்படின்னு நினைச்சுண்டு அவரவர்களுடைய கடமையை அவர்கள் ஆற்றுவார்கள் என்றால் பகவானுக்கு தெரியும் யாரிடத்தில் என்ன எடுத்துக்கணும்ன்றது அவருக்கு தெரியும் இல்லையா. எதெல்லாம் வாங்கிக்கணும்ன்றது அவருக்கு நாம கொடுத்துட்டோம்னா கண்டிப்பா அவர் நமக்கு இந்த செல்வத்தோடைய கடைசி வரைக்கும் வாழணும்னு நமக்கு அவர் நினைத்தால் கண்டிப்பாக அந்த செல்வத்தோடைய வாழ்வோம். இல்லை, இவன் இன்னும் இந்த பௌதீகத்திலே இருந்து கொண்டிருந்தால் இந்த பக்கம் அவனுடைய பக்தி மேன்மையாக சென்று கொண்டிருக்கும் பொழுது இது தடைக்கல்லாக இருக்கின்றது என்று நினைக்கும் பொழுது பகவான் அனைத்தையுமே அவர் எடுத்துவார். எக்ஸாம்பிள் நம்ம ஸ்ரீல பிரபுபாதருடைய வாழ்க்கையே எடுத்துக்கலாம். அவர் அநேக, அதாவது வணிகங்களை புரிந்தவர். ஆனால் அந்த வணிகங்கள் எல்லாம் தன்னுடைய குழந்தை மற்றும் தன்னுடைய குடும்பத்தாருக்கு அதை செய்யணும்ன்றது அவருடைய ஒரு குடும்பஸ்தரா
அவரும் வந்து தன்னுடைய கடமையை ஆற்றணும் தான் நினைச்சார். ஆனா இறுதியில வந்து இவருடைய பக்தியும் மேன்மையாக சென்றது இல்லையா? பக்தியும் மேன்மையாக சென்றது. மேலும் வந்து அவருடைய குருவனுடைய வார்த்தையை வந்து கண்டிப்பாக அவர் ஏற்று நடக்கிறதுக்கான பாதையும் அவர் வந்து பகவான் வழிவகுத்து கொடுக்கணும் இல்லையா? அதற்கான முயற்சிகள் எல்லாம் செய்து கொண்டிருக்கும் பொழுதுதான் அவருடைய வியாபாரம் வந்து முடக்கமாகி அவர் வந்து இந்த பக்தி பாதைக்கு வந்தார். சோ இது வரைக்கும் அதாவது சந்நியாசத்தை ஏற்று வந்தார் இறுதி கட்டத்துலதான். அதாவது முதன்மையான காலகட்டங்கள் கிடையாது, வாழ்க்கையினுடைய இறுதி கட்டத்துல தான் அவர் வந்தார் இல்லையா? அதனால நம்ம 70 வயசுக்கு மேல என்ன இருக்கு, நம்ம வந்து இந்த பிசினஸும் சரி எதுவும் சரி 70 இயர்ஸ்க்கு அப்புறம் வந்து we need to have a retirement life தான். பகவானும் அந்த காலகட்டத்துலதான் அதை வந்து எடுத்தார். அவரிடத்துல இந்த அனைத்துமே சென்ற பிறகு அவருடைய குரு இட்ட கட்டளைக்கேற்றவாறு அவரும் மேற்கத்திய நாடுகள் சென்று 12 ஆண்டுகள் வந்து இந்த 108 ஆலயங்கள் 80 புஸ்தகங்கள் எல்லாம் எழுதி அவர் வந்து இந்த அதாவது இந்த இக உலகத்துல வந்து கிருஷ்ண இயக்கம் என்றால் என்ன, எவ்வாறு செயல்பட வேண்டும், எவ்வாறு அதனுடைய அட்மினிஸ்ட்ரேஷன் எல்லாம் இருக்கணும் அப்படிங்கிற எல்லா செட்டப்புமே நீட்டா பண்ணி வச்சுட்டு போயிட்டார். அதனாலதான் அந்த இயக்கத்துல வந்து குழப்பங்கள் எதுவுமே கிடையாது. சோ முதல்ல இருந்தவர் இல்லைன்றதுக்காக இந்த இயக்கம் நடவாமலும் இல்லை இல்லையா? சோ அங்க எல்லாருமே அந்த ப்ராசஸ் எல்லாம் கரெக்டா ஃபாலோ பண்றாங்க. சோ நம்ம கிட்ட வந்து பகவான் எது நமக்கு தேவையோ அதை கொடுப்பார் அப்படிங்கிற அந்த உறுதியை வந்து மனசுல நம்ம வச்சுக்கணும். தட் இஸ் வெரி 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 இம்பார்ட்டன்ட். ஓகே, பகவானின் இக்கோலமே, அதாவது அங்கே நடந்து வந்த பகவானுடைய அந்த ரூபத்தை கண்டு யோக முறைகளை பின்பற்றுபவர்களால் தியானிக்கப்படுகின்றது 4 கைகளுடைய ரூபம். இதுவே தியானத்தில் யோகிகளுக்கும் மகிழ்ச்சி அளிக்கின்றது. நமக்கு எந்த ரூபமா இருந்தாலும் பகவானை நம்ம காணக்கூடிய பாக்கியம் கிடைச்சா கண்டிப்பா நம்ம சந்தோஷப்படுவோம். ஆனால் தியான பயிற்சி செய்பவர்கள் இந்த பரமாத்மாவுடைய நிலையை கொண்டுதான் அவர்கள் வந்து தியான பயிற்சிகள் செய்கிறார்கள். மகா யோகிகளினால் நிரூபிக்கப்பட்டிருப்பதினால் இது கற்பனை அன்று. அதனால நம்ம கற்பனையிலே அந்த 4 கைகளை எடுத்துட்டு வரவே முடியாது. நம்ம கற்பனையால நம்ம வந்து நம்மளையே தாட் ப்ராசஸ்ல வந்து இப்படிதான் ரூபம் இருக்கும்னு நம்ம நினைச்சாலும் அது ஒரு செகண்ட் கூட நிக்காது. தானாக வரக்கூடிய அந்த ரூபம் வந்து பகவானுடைய கருணையால் அந்த யோகிகள் வந்து தர்சனத்தை பெறுகிறார்கள். அதனால நம்ம நினைக்கிற மாதிரி எதுவுமே வராது, உண்மையே ஆகும். பகவானே நினைச்சு நமக்கு வந்து அவருடைய தரிசனத்தை கொடுக்கிற அளவுக்கு நம்ம பக்தியை நம்ம வளர்க்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பாகம். சோ பகவான் 8 வகையான சாதனைகளை முற்றிலும் உடையவராக விளங்குகிறார். இஸ் ஆல்சோ மிஸ்டிக் யோகி இல்லையா? அவர் தான் ஹையஸ்ட் மிஸ்டிக் யோகியே. மேலும் ஆகையினால் பிறருக்கோ இச்சாதனைகள் முழு நெருடன் கிடைப்பதற்கு சாத்தியமே கிடையாது, முழுமையாக கிடைக்காது. ஏன்னா அவருக்கு அல்ல அதாவது குறையாத ஆற்றல் இல்லையா? எவ்வளவு யோக சித்திகளை அவர் உபயோகப்படுத்தினாலும் அது அப்படியேதான் நிரம்பி வழியும். ஆனால் மனிதர்களாகிய நாம இந்த தியான பயிற்சியில வந்து ஈடுபடும் பொழுது நம்ம யோக சித்திகளை உபயோகப்படுத்தா கண்டிப்பா அது குறைய ஆரம்பிக்கும். மீண்டும் அந்த யோகி அந்த தவத்தை வந்து அவன் மேற்கொண்டு அந்த யோகத்தை அவன் ஃபில் பண்ணிக்கணும். அந்த பவர் எல்லாம் ஃபில் பண்ணிட்டே இருக்கணும். ஒரு புறம் எப்படி நம்ம பேட்டரி சார்ஜ், இப்போ நம்ம போன் கூட இருக்கு, சார்ஜ் பண்ணா அது ஒர்க் ஆகுது இல்லையா? அது சார்ஜ் குறைஞ்ச உடனே அது சுவிட்ச் ஆஃப் ஆயிடுறது இல்லையா? அது போல சார்ஜிங் வந்து என்னது, தியான பயிற்சி ஒரு யோகிக்கு. அவர் அனைத்தையுமே அடுத்த ஒரு நலனுக்காகவோ யார் நலனுக்காகவோ அவர் உபயோகப்படுத்துகிறார். சோ அப்படி அந்த பவர் அதுல இருந்து ஆற்றல் சென்று விட்டால் இந்த இடத்துல வெற்றிடமாகும். மீண்டும் அவர் பயிற்சி செய்து அதை அவர் ஃபில் பண்ணிக்கணும். இதுதான் வந்து யோகிகள் செய்யறதே. தியான பயிற்சிகள் இருக்கிறவங்க செய்யக்கூடியது ஒன்றுதான். ஏன் அவங்களுக்கு எல்லாம் நெகட்டிவ் இம்பாக்ட் வருது, ஏன் பவர் இல்லாம போறாங்க இல்லையா? பவர், அவர்களும் நம்மள மாதிரி ஒரு மனிதர்கள் தான். ஆனால் உத்தம நிலையை அடைந்த மனிதர்கள், அந்த ஆத்மா வந்து தூய்மை அடைந்த நிலையில இருக்கு. நமக்கும் அவர்களுக்கு தான் வித்தியாசம் அது ஒண்ணுதான். அதனாலதான் அவர்களை செய்யக்கூடிய அந்த யோக பயிற்சிகள் வந்து இந்த பிரபஞ்ச நன்மைக்காக அவர்களை உபயோகப்படுத்துகிறார்கள். தவறு ஒன்றும் கிடையாது. ஆனால் அது அவ்வளவு சுலபமான பாதை கிடையாது. அது எல்லோராலையுமே வந்து அடையக்கூடிய ஒன்று கிடையாது. அவங்களுக்கும் அந்த நெகட்டிவ் இம்பாக்ட்ஸ் இல்லையா கண்டிப்பா இருக்கும். அதை வந்து அவங்க பியூரிஃபை பண்ணணும். அடுத்தவர்களுடைய இதெல்லாமே கர்மங்களை வந்து இப்ப குருவானவர் இனிஷியேஷன் எடுத்துக்கும் பொழுது குரு நம்முடைய இதுவரைக்கும் இருந்த பாவத்தை பூர்த்தியும் அவர் வந்து ஏற்றுக்கொள்கிறார். இதுதான் வந்து இனிஷியேஷனுடைய இது.
இனிமே நம்ம ஒரு ஃப்ரெஷ் லைஃப், ஸ்பிரிச்சுவல் லைஃப் எடுத்துட்டு போறதுக்கு தங்கு தடை இல்லாம செல்வதற்கான மார்க்கத்தை நாம பெறுகின்றோம். சோ அப்படிப்பட்ட குருவுக்கு நாம் என்ன செய்யக்கூடாது? அபராதங்கள் செய்யக்கூடாது இல்லையா? அது நமக்கும் வைஷ்ணவ அபராதம் ஆகின்றது, அவருக்கும் அது கடினமான சூழ்நிலையை ஏற்படுத்தும். அதனால்தான் இது எல்லாமே நம்ம யோசிக்க வேண்டிய ஒன்று. யோக முறைகள் என்பது மனிதன் ரூபத்தில் இருப்பவர்களுக்கு அல்ல குறையாதது கிடையாது. அவர்கள் அதை நிரப்பிக்கொண்டே இருந்தால் ஒழிய அது எவ்வளவு அள்ளி விடுகின்றோமோ அவ்வளவும் அதாவது யூஸ்டு தான் எனர்ஜி. அதனால நம்ம அது போனதுதான். மீண்டும் அவர் தியான பயிற்சிகள் செய்து யோக சித்தி முறைகளை அபிவிருத்தி செய்து கொண்டு அந்த அஷ்ட சித்திகளை அவர்கள் அடைய வேண்டும். சோ யோக முறையின் வெற்றியானது இங்கே மிகவும் அழகாக விளக்கப்பட்டது. யோக மார்க்கத்தை பின்பற்றுவோர்களின் தியானத்தின் உட்பொருளாக விளங்குவது 4 கைகளுடைய நாராயணர் வடிவமே என்பது இங்கு சிறப்பாக குறிப்பிட. மகாவிஷ்ணு அல்லது நாராயணா ரெண்டும் ஒண்ணுதான். தற்காலத்தில் யோகி என்று தம்மை அழைத்துக் கொள்வோர் நாற்காலங்களுடைய நாராயண வடிவத்தை குறித்து தியானிப்பதே கிடையாது. அப்படின்னா ஒரு யோகியானவர் யார் மீது தியானிக்கணும் என்பதை இந்த பதத்துல நாம தெரிந்து கொள்ள வேண்டும். சோ தியானத்துல ஈடுபவர்கள் எப்பொழுதுமே அந்த பரமாத்மாவை நினைத்து அவர்கள் வழிபட வேண்டும். சிலர் அருவம் அல்லது சூன்யம், அதாவது இது புத்திசம் மற்றும் இம்பர்சனலிசம் இல்லையா? சோ அசூன்யத்துல ஒண்ணுமே இருக்காது, அவங்க உட்காந்து பிளைண்டா பண்ணிட்டு இருப்பாங்க. அட்லீஸ்ட் சர்வவாதிகள் ஒரு பிரகாசத்தையாவது அவர்கள் அதை நோக்கி, ஹரே கிருஷ்ண மாதாஜி, அருவவாதிகள் பிரகாசத்தையாவது அவர்கள் பயன்படுத்துவாங்க. ஆனா இவங்க சூன்யம் என்பவர்களுக்கு வெற்றிடம் தான். வெற்றிடத்தில் நாம என்ன செய்ய முடியும்? எவ்வளவு காலம் நம்ம வெற்றிடத்தை நோக்கி தியான பயிற்சிகள் செய்ய முடியும்? அதுல சுலபமாக நம்மளால தேர்ச்சி பெறவே முடியாது. சரியான முறையினை பின்பற்றும் மகா யோகிகள் இதனை அங்கீகரிப்பதில்லை. அதாவது மகா யோகி இது எல்லாமே இதை அங்கீகரிக்கதே கிடையாது. ஏன்னா தியானத்தில் இருப்பவர்கள் எல்லாம் வல்ல இறைவனுடைய 4 கைகள் அதாவது உடைய அந்த ரூபத்தை மீது தியான பயிற்சிகள் செய்ய வேண்டும். அது பரமாத்மாவினுடைய ரூபத்தின் மீது. உண்மையான யோக மார்க்கமானது புலன்களை கட்டுப்படுத்தி தனிமையான தூய்மையான இடத்தில் அமர்ந்து எவ்வாறு அந்த யோக பயிற்சி செய்யணும்ன்றதை இந்த இடத்துல அழகாக எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. இந்த அத்தியாயத்தின் இச்லோகத்தில் விவரிக்கப்பட்டிருக்கும் 4 குமாரர்கள் முன்னால் தோன்றிய நாற்கரமுடைய நாராயணருடைய வடிவத்தை தியானத்தில் நிறுத்த வேண்டும். கிருஷ்ணரது விரிவே இந்த நாராயணர். நம்ம இது ஆல்ரெடி கோலோக சாட்ல படிச்சிருக்கோம் இல்லையா? ராஜனுடைய விரிவங்கம் மகாலட்சுமி, கிருஷ்ணருடைய முதல் விரிவங்கம் நாராயணர் என்று. ஆகையினால் கிருஷ்ண பக்தி இயக்கம் இப்பொழுது பரப்பிக் கொண்டிருப்பதே உயர்ந்த உண்மையான யோக மார்க்கத்தை பயிற்சியாகும். அதாவது கேவல பக்தி, அனன்ய பக்தி தான் கிருஷ்ண இயக்கம் அதாவது இஸ்கான் இயக்கம் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காரு. அததான் இந்த பிரபஞ்சத்துல எல்லா இடங்களிலுமே அவர்கள் பரப்பி கொண்டிருக்கிறார்கள். பயிற்சி பெற்ற பக்தி யோகிகளால் கிருஷ்ண உணர்வே உயர்ந்த யோகமாக மேற்கொள்ளப்படுகின்றது. யோக பயிற்சியின் அனைத்து கவர்ச்சிகளுக்கு இடையே 8 வகையான யோக நிலைகள் சாதாரண மனிதன் மிகுந்த சிரமத்தின் பேரில் அடைய முடிகின்றது. அஷ்ட சித்திகள் அவ்வளவு சுலபத்துல அடைய முடியாது. ஆனால் இங்கே 4 குமாரர்களின் முன்னர் தோன்றிய பகவான் மேலே குறிப்பிடப்பட்டிருக்கும் 8 வகையான நிறைவுகளை தன்னிடத்திலே நிரம்ப பெற்றவராக விளங்கினார் என்று குறிப்பிடப்பட்டது. சோ ஏன்னா அவரது அளவிட முடியாத ஆற்றல் இல்லையா? இஸ் a மிஸ்டிக் யோகி. சோ ஆனால் அவருக்கு அல்ல குடையாத அந்த ஆற்றலை பெற்றவர். அதனால எவ்வளவு சித்திகள் வேண்டென்றாலும் அவருக்கு இருக்கின்றது. அதனால நம்ம அவரோட கம்பேர் பண்ணவே முடியாது. இதுவே கிருஷ்ண உணர்வு என்று அழைக்கப்படுகின்றது. ஸ்ரீமத் பாகவதம் மற்றும் பகவத்கீதை போன்றவற்றில் அல்லது பதாஞ்சலி யோக முறையிலும் விவரிக்கப்பட்டிருக்கும் யோக முறையானது மேலை நாடுகள் பொதுவாக அறிந்து கொண்டிருக்கக்கூடிய தற்காலத்துக்கு பயிற்சிக்கப்படுகின்ற ஹட்டயோகா தான். நம்ம அஷ்டாங்க யோகம் தான் ஹட்ட யோகா. முற்றிலும் வேறுபாடு. அது பிசிக்கல் எக்ஸசைஸ். அது மனதையும் உடலையுமே பக்குவத்துல இருத்துறதுக்காக தான். அதுல பக்தி கிடையாது. உண்மையான யோக பயிற்சியானது முதலில் புலன்களை கட்டுப்படுத்துவதாகும். அவ்வாறு கட்டுப்படுத்திய பின்னர் முழுமுதற் கடவுளான கிருஷ்ணரின் அதாவது நாராயணரின் வடிவத்தின் மீது மனதை செலுத்துவதாகும். பகவான் கிருஷ்ணரே உண்மையான முழுமுதற் கடவுள் ஆவார். பிற விஷ்ணு வடிவங்களாக 4 கரங்கள், கையில் சங்கு சக்கரம், அதுக்கப்புறம் கதை இல்லையா மற்றும் தாமரை. இவை அனைத்துமே போன்ற அணிந்து கொண்ட செய்யப்பட்டிருப்பதெல்லாம் கிருஷ்ணரின் அம்ச விரிவங்கங்களை, அதாவது அம்ச விரிவங்கங்கள், அவருடைய எக்ஸ்பான்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
பகவத்கீதையில் ஒருவன் பகவானின் வடிவத்தை தியானித்தல் வேண்டும் என்று பரிந்துரைக்கப்பட்டிருக்கு. அந்த சச்சிதானந்த ரூபத்தின் மீது நம்முடைய தியானத்தை நிலைநிறுத்த வேண்டும். மனதை ஒருமுகப்படுத்துவது புனிதமான சூழ்நிலையில் சுத்தம் செய்யப்பட்ட தனிமையான இடத்தில் அதாவது ஒரே நேர்கோட்டுல உட்காரணும், ஸ்ட்ரைட்டா உட்காரணும். ஸோ இப்படி எல்லாம் போட்டு பிரெண்டா உட்காரவே கூடாது, ஸ்ட்ரைட்டா உட்காரணும். ஸோ எவ்வாறு அந்த யோக பயிற்சி செய்யணும். இன்னொன்னு, இந்த ஷோல்டர்ஸ் நம்ம டைட்டா பிடிச்சுக்க கூடாது. எனிதிங் எந்த யோக முத்திரையா இருந்தாலும் அதை ஒரு ஃப்ரீ ரிலாக்ஸ்டு வேல தான் நம்ம யோக பயிற்சிகள் செய்யலாம். ஸோ ரொம்ப இழுத்து பிடிச்சிட்டோம்னாக்கா நம்ம அந்த ஸ்டிஃப்னஸ்க்காக நம்ம பாடி பெயின் தான் வருமே ஒழிய எக்ஸசைஸ் சக்சஸ்ஃபுல் ஆகாது. அதனால யூ ஷுட் டூ இன் அ வெரி ரிலாக்ஸ்டு வேயா பண்ணணும். அதாவது பாடிலி போஸ்டர்ல ரிலாக்ஸேஷனா இருக்கணும், ரொம்ப டைட்டா இருக்கக்கூடாது. ஸோ அந்த மாதிரி யோக பயிற்சிகள் எல்லாமே செய்யப்படும் பொழுது நம்முடைய ஆரோக்கியம், மனசு ஒருநிலை பக்குவம் அடையறதுக்கு எல்லாமே அது உதவுகின்றது. ஸோ மேலும் அமர்ந்து பயிற்சி செய்ய வேண்டும். யோகியானவன் பிரம்மச்சரியத்தின் ஒழுங்குமுறை விதிகளை கடுமையாக he has to follow the பிரம்மச்சரியம், சரியா, தன்னை கட்டுப்படுத்தி வாழ்தல் வேண்டும். முதல்ல இந்த நாக்கு, அதுக்கப்புறம் இந்த வயிறு இல்லையா, அதுக்கப்புறம் சிறப்பு உறுப்புகள், இந்த எல்லாமே ஒரே நேர்கோட்டுல தான் இருக்கு இல்லையா. இந்த மூன்றையுமே கட்டுப்படுத்த வேண்டும். முதலில் நாவை கட்டுப்படுத்தினால் மிச்சம் எல்லாம் தானாவே கட்டுப்படும். அதெல்லாம் உணவிலிருந்து நாம ஸ்டார்ட் பண்ணணும். பிரசாதம் எதற்கு என்பதற்கான இது இந்த இடத்துலதான் நம்ம முக்கியத்துவத்தை பார்க்கணும். நம்ம பேசக்கூடியது எல்லாம் கூட பக்குவமாக அமையணும்னாக்கா நம்ம ஏற்றுக்கொள்ளக்கூடிய உணவும் பக்குவமானதாக இருக்க வேண்டும். அதான் ரொம்ப முக்கியம். யோக பயிற்சியில் இன்றியமையாதது புலன்களை கட்டுப்படுத்துவதுதான். அதிலும் புலனடக்கத்தின் ஆரம்பே நாக்கை கட்டுப்படுத்துவதிலிருந்து தான் தொடங்குகின்றது. நாக்கை ஒருவன் கட்டுப்படுத்தி விட்டான் என்றால் பிறகு அவன் மற்ற புலன்களை நிச்சயமாக கட்டுப்படுத்தி விடுவான். ரொம்ப அழகான வார்த்தை. நீங்க எல்லாரும் புக் இருக்கிறவங்க எல்லாம் அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. நாம பேசக்கூடிய வார்த்தை, நாம் உண்ணக்கூடிய உணவு, இந்த ரெண்டுமே ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ரெண்டுத்துக்குமே நாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய உணவின் மீதுதான் இருக்கக்கூடிய ஒன்று. எத்தகைய உணவை உண்கின்றோமோ அத்தகைய குணாதிசயத்தை நாம பெறுகின்றோம். அதாவது மிக கசப்பான, புளிப்பான, இந்த மாதிரி ஏதோ ஒரு உரப்பு, சில பேருக்கு நிறைய உப்பு சாப்பிடுவாங்க, அவங்க எல்லாமே ரஜோகுணத்துல மேலோங்கி இருக்கிறார்கள் என்று அர்த்தம். சோ மேலும் சத்துவகுணத்துல இருக்கிறவங்களையும் ஒரு பால் பதார்த்தங்கள் மற்றும் காய்கறிகள், பழங்கள் இல்லையா, இப்படி ஒரு நார்மலான ஒரு ஃபுட் வெரைட்டி சாப்பிட்றவங்க சத்துவத்துல இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். மேலும் ரஜோ தாம்சிக் குணத்துல ரொம்ப ஊசி போன, காலம் கடந்த அத்தகைய உணவு வகைகள் எல்லாமே அவர்கள் உட்கொள்கிறார்கள். அதனால் அந்த குணாதிசயத்துக்கு ஏற்றவாறு அவர்கள் செயல்பட ஆரம்பிக்கிறார்கள். ஒரே சமயத்தில் ஒருவன் தவிர்க்கப்பட்ட உணவு மற்றும் மதுபானம் போன்றவற்றை சுவைத்துக் கொண்டு யோக பயிற்சியிலும் முன்னேறவே முடியாது. யூ ஷுட் லீவ் தட். யோக பயிற்சியில இருக்கிறவங்க இத்தகைய தவறுகளை, இந்த 4 ரெகுலேஷன்ஸை அவனால செய்தால் யோக பயிற்சியில முன்னேறவே முடியாது. இதில் மிகவும் வருத்தத்திற்கு உண்மை என்னவென்றால், அங்கீகாரமற்ற பல யோகிகள் மேலை நாடுகளுக்கு யோக பயிற்சிகள் பின்னால் மக்களுக்கிடையே நாட்டத்தினை தங்கள் சுயநலத்திற்காக பயன்படுத்தி கொண்டதாகும். செல்பிஷ்னஸ். அங்கே பக்தி, அதற்காக இந்த யோக பயிற்சி செய்யறோன்றதெல்லாம் கிடையவே கிடையாது. யோக முத்ராஸ் கூட இருக்கு இல்லையா. அந்த முத்திரையில நின்னு நம்ம துருவ மகாராஜ் எப்படி நின்றுட்டு இருந்தாரு இல்லையா, ஒற்றை கால நின்று, அதுவும் ஒரு ஒன் ஆஃப் த யோகா முத்ரா இல்லையா. அது என்ன ஆசனம் சொல்லுவாங்க, யாருக்காவது ஞாபகம் இருக்கா? ஒற்றை கால் மடிச்சுட்டு அதுக்கப்புறம் யூ வில் பி பிரேயிங் லைக் திஸ். தட் இஸ் ஆல்சோ மேலையும் தூக்கி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. யோகபாத ஆசனம். ஏகபாதாசனமா? ஏகபாதாசனம். அந்த மாதிரி ஒவ்வொன்றுமே ஒரு போஸ்டர்லயுமே நாம பகவானை நினைத்துதான் பிரார்த்தனை செய்ய வேண்டும் இல்லையா. ஆனால் அத்தகைய யோக பயிற்சிகள் செய்யும் போது நமக்கு யாராவது கடவுளை நினைச்சு பண்ணுங்கன்னு சொல்றாங்களா? கண்டிப்பா கிடையாது. இந்த எக்ஸசைஸ் பண்ணுங்க, அந்த எக்ஸசைஸ் பண்ணுங்க தான் சொல்றாங்க. உண்மையிலேயே அவர்கள் அதையும் கலந்து சொன்னாங்கன்னா பக்தனாக இருப்பவனுக்கு அது மிக சுலபத்தில் அடைந்துவிடும். ஆனால் இங்கே எல்லாமே கமர்ஷியல்ஸ் தான். இப்ப யோகா சொல்லி கொடுக்குறவங்க எல்லாருமே மாசத்துக்கு 2000 இல்லையா, வீட்டுக்கே சொல்லி கொடுத்தா 10,000, இப்படிதான் யோகா இட் ஹஸ் பீன் டாட் லைக் தட். இந்த யோகால ரொம்ப ரொம்ப ரிஸ்க் என்னன்னா, அதை கரெக்டா நம்ம செய்யணும். எங்கேயாவது கொஞ்சம் நம்ம பாடி மூமெண்ட்ஸ்ல கொஞ்சம் டிஃபரன்சஸ் இருந்தாலும் எந்த இடத்துல புடிச்சுக்குதுன்றது நமக்கே தெரியாது. இந்த மாதிரி மேலும் அஷ்ட சித்திகள்ல கூட
நம்ம செய்யக்கூடிய அந்த செயல்களுக்கு வந்து கண்டிப்பா ஒரு குருனுடைய அனுகிரகம் தேவை, வழி நடத்துதல் தேவை. அப்படின்னா ஆத்தன்டிக்கா ஒரு பரம்பரால வந்தவங்களாலதான் அதை வந்து கண்டிப்பா நல்முறையில் எடுத்து வைக்கப்படும். இல்லை என்றால் அது வெறுமனே பாடி எக்ஸசைஸ் தான். அது சொல்லி கொடுப்பவர்கள் அவங்களுக்கு தான் இதனுடைய நெகட்டிவ் இம்பாக்ட்ல வந்து அவங்களை எப்படி, சில பேர் இந்த பெண்ட் ஆகும் பொழுது இதெல்லாமே பிடிச்சிக்கும் இல்லையா? ஆனா அதுக்கு எப்படி வந்து ஸ்லோவா தான் நம்ம அதை டக்குன்னு நம்ம வந்து பண்ணோம்னா கண்டிப்பா பிடிச்சிக்கும். நல்ல ப்ராசஸ் பிரகாரம் செய்யணும், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். மேலும் இந்த அங்கீகாரமற்ற யோகிகள் வெளிப்படையாக ஒருவன் மதுவுக்கு அடிமையாகி இருக்கலாம், அதே நேரம் தியான பயிற்சியும் செய்யலாம் என்று வெளிப்படையாக வேறு கூறுகிறார்கள். ஸோ யூ கேன் டேக் வாட் எவர் யூ வாண்ட் பட் டூ திஸ் யோகா. இது வந்து ஒன் வே ஆஃப் கமர்ஷியல். இது வந்து நன்மை. யோகம் என்றாலே மனசு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கிளியரா இருக்கணும் இல்லையா? அதாவது தூய்மையா இருக்கணும். தூய்மை அடையினா இந்த 4 விதமான தீய பழக்கங்கள்ல இருந்து அவங்க தூரமா ஒதுங்கி இருக்கணும். அப்பதான் அவங்க செய்யக்கூடிய அந்த யோகத்துல வந்து அவங்களால பக்குவம் அடைய முடியும். இல்லை என்றால் கண்டிப்பாக முடியாது. 5000 ஆண்டுகளுக்கு முன்னர் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அர்ஜுனருக்கு யோக பயிற்சி பத்தி தான் சொன்னார். அப்போ வந்து அர்ஜுனர் என்ன சொல்றாரு? அவர் வந்து சொல்றார், காற்றை கூட நான் அடக்கி விடலாம், ஆனால் என்னால் மனதை அடக்க முடியும் என்று தோன்றவில்லை, இது எனக்கு முடியாது அப்படின்னு சொல்றார் இல்லையா? சோ ஒரு காற்று வீசாத இடத்தில் தீபத்தை ஏற்றி வைத்தால் எவ்வாறு வந்து ஆடாமல் அசையாமல் எரிகின்றதோ அந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து மனதை வந்து நிலை நிறுத்தி தான் அந்த யோக பயிற்சியில நம்மளால ஈடுபட முடியும். அப்பதான் இந்த புலன்கள் இல்லையா எல்லாமே வந்து ஒரு கட்டுப்பாட்டுக்கு வரும். அவ்வாறு இல்லை என்றால் நான் ஏதோ செய்யறேன் அப்படின்னு நினைச்சுன்னு செஞ்சோம்னா அதனுடைய முழுமையான பலனை நாம அடையவே முடியாது. ஆனால் யோக முறையின் கடுமையான ஒழுங்குமுறை விதிகளை பின்பற்றும் திறன் தனக்கு இல்லை என்று அர்ஜுனர் வந்து வெளிப்படையாக கூறினான். எந்த துறையினும் அது தொடர்புடைய செயல்களில் ஒருவன் நடைமுறை பயிற்சியினை, அதாவது எக்ஸ்பீரியன்ஸ், நடைமுறை பயிற்சினா நம்ம வந்து செய்து காட்டி நம்ம அதுல பயிற்சி பெற்றவர்கள், நடைமுறை பயிற்சியுடையவனாக இருத்தல் வேண்டும். மேலும் ஒருவன் தனது மதிப்புமிக்க நேரத்தை யோகம் என்ற பெயரில் உடற்பயிற்சி வித்தைகளில் செலவழித்து வீணாக்க கூடாது. உண்மையான யோகம் என்பது ஒருவன் தனது உள்ளத்தில் இருக்கும் நாற்கரமுடைய பரமாத்மாவை வந்து தேடி பிடித்து அவரை தனது தியானத்தில் நித்தியமாக காண வேண்டும் என்று இத்தொடர் நிலையே சமாதி என்று அழைக்கப்படுகின்றது. சமாதி என்றால் பிக்சிங் மைண்ட் ஆன் த காட் இல்லையா? அதுதான் சமாதி என்று. மேலும் இத்தியானத்தினுடைய குறிக்கோளாக விளங்குபவர் ஸ்ரீமத் பாகவதத்தின் இந்த அத்தியாயத்தில் வர்ணிக்கப்படும் நாற்கரமுடைய நாராயணரே ஆவார். இதற்கு மாறாக ஒருவன் மற்ற ஒன்று அல்லது சூன்யத்தையோ அவன் அருவத்தையோ தியானிக்க வேண்டும் என்று விரும்பினால் அவன் யோக பயத்தில் வெற்றி அடைவதற்கு நீண்ட காலமாகும். நாம் நமது மனிதனின் சூன்யத்தின் மீதோ அல்லது அருவத்தின் மீதோ முகப்படுத்த முடியாது. உண்மை யோகம் என்பது அனைவரின் உள்ளங்களில் வீற்றிருக்கும் பகவானுடைய அந்த வடிவமான, அதாவது நாற்கரமுடைய நாராயணரின் மனதை நிலைநிறுத்துவதாகும். சோ யாரா இருந்தாலுமே தியான பயிற்சியில் ஈடுபடுபவர்கள் பகவானுடைய அந்த 4 கரங்களுடைய அந்த ரூபத்தின் மீதுதான் அவர்கள் தியான பயிற்சியை செய்ய வேண்டும். அதை விடுத்துட்டு நம்ம வந்து பிரகாசம், சூன்யம் இந்த தரப்புல செல்வது என்பது நமக்கு நம் எந்த பக்குவத்தை அடையணும்ன்றது வந்து எழுதப்பட்டிருக்கோ அந்த பக்குவத்தை நாம கண்டிப்பா அடைய முடியாது. தியானத்தின் மூலம் ஒருவன் தனது உள்ளத்தில் இறைவன் வீற்றிருக்கின்றார் என்று புரிந்து கொள்ள வேண்டும். எஸ், இஸ் ரிசைடிங் என்பதை நாம உணர வேண்டும். ஒருவன் அறியவில்லை என்றாலும் கூட பகவான் ஒவ்வொரு உள்ளத்திலுமே வீற்றிருக்கிறார். மனிதனின் இதயத்தில் மட்டுமல்ல, எல்லா உயிர்வாழிகளுடைய இதயத்திலுமே இருக்காரு. ஈஸ்வர சர்வபூதானாம், அனைத்து உயிர்வாழிகள் பிரத்யேஷு இருக்கார் ஆக்சுவலி. சோ பரம நெறியாளர் வந்து இருக்கக்கூடிய அந்த அறிக்கை வந்து முதல்ல சொல்லப்பட்டிருக்கு. உறுதி ஈஸ்வரா என்றால் பரம உரிமையாளர் இல்லையா? அதாவது சுப்ரீம் கண்ட்ரோலர் அப்படின்றது பொருள். ஒவ்வொருவரின் உள்ளத்திலுமே விட்டிருக்கிறார். அவர் அனைவரின் உள்ளங்களிலுமே மட்டுமல்ல, ஒரு அணுவிலுக்குள்ள அணுவாகும். அதுதான் அந்த அஷ்ட சித்திகள்ல இருக்கக்கூடிய ஒரு பயிற்சி. அணுவுக்குள்ளேயே சிறியவற்றிலும் சிறியவராகும். நம்ம ஆத்மாவே ரொம்ப சிறுசு, அதையுமே உள்ளுக்குள்ள புகுந்து அதை இயக்கி கொண்டிருக்கிறார்னா அவர் இன்னும் சிறியவள் அளவுல வந்து உள்ள செல்லக்கூடிய அந்த அளவுக்கு கெப்பாசிட்டி உண்டு. இதுதான் ஈஷோபநிஷத்தினுடைய கூற்றாகும். கடவுள் எங்கு இருக்கின்றார்? அவரது எஜமானத்துவம் உரிமை எல்லாவற்றின் மீதும் செலுத்தப்படுகின்றது. அதாவது அங்கீகரிக்கப்பட்டது. அதாவது பகவான் அனைத்து உயிர்வாழிகளுக்குமே தனக்குள் அடக்கி கொண்டவர்.
அதனால நம்மிடத்தில் அவருக்கு எதை செய்வதற்கும் அவருக்கு உரிமை உண்டு. அதை நாம ஃபர்ஸ்ட் தெரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் ஈஷோபனிஷத் இல்லையா? பகவான் எஜமானன், நாம் எல்லாருமே தாசன் தாசிகள் தான் இல்லையா? மேலும் எல்லாவற்றின் மீது பகவான் எத்தன்மை கொண்டு எங்கும் இருக்கின்றாரோ அதுவே தனிப்பட்ட பரமாத்மாவாகும். ஆக ஆத்மா மற்றும் பரமாத்மா என்னும் இந்த இருவரின் தனிப்பட்டவர்களே, இருவருமே தனிப்பட்டவர்கள் தான். நிறைய இடங்கள்ல அகம் பிரம்மாஸ்மி என்னும் போது நானே கடவுள் அப்படிங்கிற நிலைக்கு வருது. ஆனா உண்மையில அது கிடையாது. பரமாத்மா இந்த ஜீவாத்மாவை இயக்கி கொண்டிருக்கின்றது என்பதை நாம தெரிந்து கொள்ள வேண்டும். ஆத்மாவிற்கும் பரமாத்மாவிற்குள்ள வேறுபாடு என்னவென்றில், ஆத்மாவானது ஒரு குறிப்பிட்ட உடல்ல மட்டும்தான் இருக்கும். பரமாத்மா எல்லா உயிர் ஜடத்திலும் இருக்கார், சேதனத்திலுமே இருக்கார். ஆனால் பரமாத்மா எங்கும் இருக்கின்றார். இது தொடர்பான சூரிய உதாரணம் நாம ஆல்ரெடி நமக்கு 2nd சாப்டர்ல படிச்சிருக்கோம் பகவத்கீதையில. ஒரு தனிப்பட்ட மனிதன் ஒரு இடத்தில் மட்டுமே இருக்கலாம், ஆனால் சூரியன் எல்லா இடங்களிலுமே இருப்பான் இல்லையா? நம்ம முன்னாடி இருப்பான், அடுத்தவர் ஒரு 1 கிலோமீட்டர்ல பார்க்கும்போது சூரியன் நமக்கு எப்படி உச்சி வெயில்ல தெரிகிறாரோ அவங்களுக்கும் அதே மாதிரி உச்சி வெயில்ல தெரிகிறார் இல்லையா? அவர் ஒன்னும் 2 கிடையாது, இருக்கிறதே ஒரு சூரியன் தான். அந்த ஒரு சூரியனே அநேக இடங்களில் அவரவர்களுடைய இதுல நிலையில எக்ஸ்பீரியன்ஸ் ஆவாங்க. ஆனா நாம ஒரே இடத்துல மட்டும்தான் இருக்க முடியும். இந்த டிஃபரன்ஸ் தெரிஞ்சுக்கணும். அவருடைய ஆற்றல் வேறு, நம்ம வேறன்றது ஆனால் சூரியன் இது போன்ற ஒரு தனிப்பட்ட உயிர் பொருளாக இருந்தும் ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதனின் தலை மீதும் இருக்கின்றது இல்லையா? நம்ம யாராவது அந்த ஒரு 1 கிலோமீட்டர் தூரம் நின்று பார்த்தாங்கன்னா கூட அவங்களோட தலைமையிலையும் 12 o'clock பார்க்கும்பொழுது கரெக்டா தெரியும். சோ அதனால பகவத்கீதையில் இது விளக்கப்பட்டிருக்கு. ஆகையினால் பகவான் உள்ளிட்ட உயிர்கள் அனைத்தும் தன்மையில் ஒன்றாக இருந்த போலும் இல்லையா? குவாலிட்டி, இந்த நித்தியத்தன்மையில ஆத்மாவும் பரமாத்மாவும் ஒன்றுதான். ஆனா அளவுல அவரோட நம்ம என்றைக்குமே கம்பேர் பண்ண முடியாது. ஆகையினால் பகவான் உள்ளிட்ட உயிர்கள் அனைத்தும் தன்மையில் ஒன்றாக இருந்த போதிலும் பரமாத்மாவானது தனிப்பட்ட ஆத்மாவிலிருந்து விரிவடைய, எக்ஸ்பான்ஷன் இல்லையா? பகவான் விரிவடைகின்றார். விரிவடைந்தும் சக்தியின் அளவில் வேறுபாடு உடையது. பகவானோ அல்லது பரமாத்மாவோ கோடிக்கணக்கான வெவ்வேறு வடிவங்களிலும் தம்மை விரித்து கொள்ள முடியும். ஆனால் தனிப்பட்ட ஆத்மாவினால் அவ்வாறு செய்ய முடியுமா? கண்டிப்பா முடியாது. நாம் இந்த உடலை விட்டு வெளியே சென்றாலே நம்ம இந்த உடல் பிணமாகிவிடும். பகவான் அப்படி கிடையாது. சோ அனைவரின் உள்ளங்களிலுமே வீட்டிற்கும் முழுமுதற் கடவுள் அனைவரின் செயல்களையுமே கடந்த, நிகழ்ந்த, இனி வருங்காலத்தை எவ்வாறு இவர்களுக்கு அமைத்து கொடுக்கணும் எல்லாமே பகவானுக்கு தெரியும். சோ இது எல்லாமே நம்ம உபநிஷத்துக்களில் தனிப்பட்ட ஆத்மாவின் நண்பனாகவும் சாட்சியாகவும் அமர்ந்திருக்கின்றார் என்று இல்லையா? சோ எப்படி சாட்சி கோபால்ல சாட்சி சொல்றதுக்கும் வந்தார். அதனால தனிப்பட்ட நபரிடத்திலும் அவருக்கு இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப் அது ரொம்ப முக்கியம். தனிப்பட்ட ஆன்மாவை வீடு பேறு பெற ஒரு நண்பனாக தன்னிடம் அவன் திரும்பி வர வேண்டும் என்று பரமாத்மா எப்பொழுதும் ஆர்வமுடன் இருக்கிறார். மெஜாரிட்டி தாசன் மற்றும் சாக்கியன், இதுதான் மெஜாரிட்டி. ஒரு சாட்சியாக அவர் நல்ல ஆசைகள் அனைத்தும் அருள்பவராக இருந்து தனிப்பட்ட ஒவ்வொருவருக்குமே செய்யும் செயலுக்குரிய பலன்களை அவரவருக்கு அளிக்கிறார். இப்ப நான் என்ன கர்மத்தை செய்யணுமோ அதுக்கு பலன். ஒவ்வொருத்தரும் நீங்க எல்லாருமே இந்த பிளாட்ஃபார்ம்ல இருக்கீங்க. இன்னைக்கு நாம என்னென்ன கர்மங்கள் செய்ய போகின்றோமோ அனைத்திற்குமே அவர் பலன்கள் கண்டிப்பாக அளிக்கிறார். சோ பரமாத்மா தனிப்பட்ட ஆத்மாவிற்கு அது என்னவென்ன இந்த உலகில் அனுபவிக்க வேண்டும் என்று விரும்புகின்றதோ அதற்கு உரிய அத்தனை வசதிகளையுமே பகவான் செய்து கொடுக்கிறார். நாம் இதை அடையணும்னு நினைக்கும் பொழுது எஸ், நீ ஸ்பிரிச்சுவலா நீ கேட்டாலும் உனக்கு அந்த பாதை கொடுப்பார். நீ மெட்டீரியல்ல தான் விருப்பப்படுறியா, ஓகே, நீ என்ஜாய் திஸ் அப்படின்னு கொடுத்துருவார். ஆனா அந்த உயிர் வாழி அதை பெற்று அவன் என்ன செய்வான்? அநேக பாவங்கள் செய்வான். அதற்காக அவன் பிற்காலத்தில் அல்லது அடுத்த ஜென்மத்திலோ அந்த இருப்பு அவனுக்கு சங்கடத்தை உண்டு பண்ணும். சோ துன்பம் என்பது உயிர்கள் உலகினை ஆள வேண்டும் என்று முயலும் போது யூ வாண்ட் டு லார்ட் இட் ஓவர் இல்லையா? நான் தான் இதற்கு, ஐ எம் த கிரேட் அப்படின்னு நினைச்சிட்டு நம்ம பவர் பொசிஷன் இல்லையா, இதுக்காக நம்ம ரொம்பவுமே கஷ்டப்படுறோம். சோ மேலும் சார்பின் விளைவாகும். ஆனால் பகவான் தனது மைந்தனாகவும் நண்பனாகவும் இருக்கும் தனிப்பட்ட ஆத்மாவிற்கு அனைத்து கடமைகளை விட்டு என்றும் அழியாத ஆனந்தத்திற்காகவும் ஞானமயமான
நிலைத்த வாழ்விற்காகவும் பின்னர் சரணடைய வேண்டும் என்று அறிவுறுத்துகிறார். எஸ், ஞானமயா அப்படின்னா ஞானமயா நாம் ஆல்ரெடி படிச்சிருக்கோம். இந்த உடல், ஆத்மா மற்றும் பரமாத்மா, இந்த மூன்றுக்கு இருக்கக்கூடிய சம்பந்தம் அதுதான் வந்து ஞானமயம். இந்த மனது, இந்த விஞ்ஞானம் என்பது இந்த மனதனுடைய நிலைகள், அதாவது திங்கிங், ஃபீலிங் அண்ட் டிசைரிங், இந்த மூன்று நிலைகளை கொண்டு ஒருவன் என்ன ஆசை கொள்கின்றான், எந்த அளவுக்கு அதன் மீது அவன் பற்று கொண்டிருக்கின்றான், எதன் மீது அவன் மனதை இழைத்திருக்கின்றானோ அதற்கேற்றவாறு வந்து பலன்களை வந்து கண்டிப்பாக நாம பெறுவோம். சோ மேலும் நாம தாசனாகவும் மற்றும் சாக்கியனாகவும் தான் பகவானுக்கு அநேக ரிலேஷன்ஷிப்ஸ் வந்து. இதுவே அதிகாரபூர்வமானது. அனைத்து வகையான யோகங்களுக்காகவும் அதிக அளவில் படிக்கப்படும் நூலான பகவத்கீதை என்னுடைய இறுதி கட்டளையும் இதுவே ஆகும். இவ்வாறு பகவத்கீதையின் இறுதி வார்த்தையை யோக நிறைவுக்கான இறுதி வார்த்தையாகும். லாஸ்ட்ல பகவான் வந்து நீ செய்ய வேண்டியதை செய்யும் பொழுது அடுத்து வந்து அர்ஜுனரும் வந்து மனம் மாறுகின்றார். சோ இனிமே நம்ம வந்து பகவான் சொன்னபடிதான் கேட்கணும், அதுல எல்லாத்துக்கும் ஒரு காரணம் உண்டு அப்படிங்கறத வந்து அர்ஜுனன் வந்து நிமித்த மாத்திரம் செயல்படுவதற்கு அவன் தயாராகினான். சோ பகவத்கீதையில் கிருஷ்ண சிந்தனையில் எப்பொழுதும் ஆழ்ந்திருப்பவனே உயர்ந்த யோகி என்று குறிப்பிடப்படுகின்றது. அதாவது கிருஷ்ண உணர்வு இல்லையா, அதாவது புத்தி யோகம். கிருஷ்ண சிந்தனை என்றால் என்ன ஒரு கொஸ்டின், கிருஷ்ண கான்சியஸ் என்றா என்ன அப்படின்னு ஒரு கொஸ்டின். சோ தனிப்பட்ட ஆத்மாவானது தன்னுடைய உணர்வினால் தனது உடல் முழுவதும் வியாபித்திருப்பது போல் இல்லையா, இந்த 5 வாயுக்களில் சில வாயு வந்து இடுப்பு கீழே இருக்கக்கூடிய போர்ஷன், சில வாயு மேல இல்லையா, அப்படி உடல் முழுவதும் பரவி இருக்கக்கூடிய வாயு, இப்படி இந்த 5 விதமான வாயுக்கள்ல அந்த ஆத்மா வந்து அதாவது மிதங்கின்றிருக்கு. அந்த ஆத்மாக்குள்ள இருந்து கொண்டு இயக்குபவர் யார்? அந்த பரமாத்மா. ஓ இந்த அதாவது தனிப்பட்ட பரம உணர்வினால் ஆத்மாவான தன்னுடைய உணர்வினால் தன் உடல் முழுவதும் வியாபித்திருப்பது போல இல்லையா. நமக்கு எந்த இடத்துலயுமே இப்ப கால்ல ஏதோ ஒரு அடிபட்டதுன்னா மனசுல அந்த இது வந்து ரியலைசேஷன், புத்தியும் அந்த இடத்திற்கு செல்கின்றது இல்லையா. சோ அதை உடனடியாக நம்ம கவனித்தே ஆக வேண்டும் அப்படின்னு நான் சிலது எல்லாமே சில பேருடைய உணர்வுகள் இதுல சிம்பிள் தானே, நம்ம எடுத்துட்டு போகலாம்னு நினைக்கக்கூடியவர்களும் உண்டு. எல்லாம் அவரவர்களுடைய மனப்பக்குவத்தை கொண்டது. சோ தன்னுடைய உணர்வினால் உடல் முழுவதும் வியாபித்திருவர் பரமாத்மாவான தனது பரம உணர்வினால் படைப்பு முழுவதுமே. சோ நம்ம உடல்ல எப்படி இந்த ஜீவாத்மா பரவி இருக்கின்றதோ இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பரமாத்மா வந்து பரவி இருக்கிறார், பரவி உள்ளது. பரம உணர்வு சக்தியே வரையறுக்கப்பட்டிருக்கும் வரையறைக்கு உட்பட்ட உணர்வினை தனிப்பட்ட ஆத்மாவினால் பாவனை செய்யப்படுகின்றது இல்லையா. நாம கூட ஒரு பாவத்தை வெளிப்படுத்துகின்றோம், நம்முடைய பக்தி லெவல் கொண்டுதான் நம்முடைய பாவம் என்பது வெளிப்படுத்தப்படுகின்றது. அது போல இந்த உடலில் வந்து இந்த பரம உணர்வு சக்தியே, இந்த கான்சியஸ்னஸ் தான் இந்த உடல் முழுதுமே வந்து தனிப்பட்ட ஆத்மாவினால் வந்து ஒரு சுபாவமாக வந்து வெளிப்படுத்துகின்றோம். சோ என்னால் எனது உடலில் என்ன நடைபெறுகின்றது என்பதை புரிந்து கொள்ள முடியும் இல்லையா. நம்மளால நம்ம உடல்ல என்னென்ன நடக்குதுன்றது நமக்கு யூகங்கள் வரும். ஆனா நம்மளுடைய உடன் பிறந்தவர்களுக்கோ தாய் தந்தைகளுக்கோ நம்ம உடல்ல என்ன நிகழ்ச்சி ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறது வந்து அவங்களால கண்டிப்பா உணர முடியாது. அன்டில் அதர்வைஸ் நாமளே அவங்க கிட்ட போயிட்டு டிஸ்க்ளோஸ் பண்ணால் ஒழிய இல்லையா. சோ மேலும் ஆனால் அடுத்தவர் உடலில் என்ன நடைபெறுகின்றதை அறிந்து கொள்ளவே முடியாது. எனது உணர்வினால் நான் உடல் முழுவதுமே இருக்கின்றேன், ஆனால் எனது உணர்வு மற்றொருவரின் மற்றொரு உடலில் நிச்சயம் கிடையாது. மாறாக எங்கும் எவரிடத்து இருக்கும் பரமாத்மா அனைவரிடத்தின் உணர்வுடையவராக இருக்கிறது இல்லையா. ஆத்மாவும் பரமாத்மாவும் ஒன்றே என்னும் கொள்கை ஏற்றுக்கொள்ள முடியாதாகும் கண்டிப்பா இல்லையா. பரமாத்மா எல்லா உயிர்களிலுமே இருக்கின்றார், ஆனா ஆத்மா இந்த ஒரு உடல்ல மட்டும்தான் இருக்கு. அதனால இரண்டும் ஒன்று என்று நாம என்றைக்கும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அளவில் வந்து வேறுபட்ட தன்மை, செயல்பாடுகளில் வந்து நம்ம எல்லாருமே அணு ஆத்மா, பகவான் வந்து விபு ஆத்மா. சோ அப்போ அந்த அணு ஆத்மா வந்து எப்படி செயல்படும், அவனுக்கே உரித்தான இந்த புலன்கள், குறையுடைய புலன்கள் இல்லையா, அவனுக்கே உரித்தான யோசிக்கக்கூடிய தன்மை, அவனுக்கே உரித்தான அவனுடைய ஈடுபாடு, அவனுக்கே உரித்தான அவனுடைய ஞானம், இதை கொண்டெல்லாம் அவன் செயல்படுவான். அதனால பரமாத்மாவுடைய நிலை வேறு, ஆத்மாவுடைய நிலை வேறு. ஆனா பரமாத்மா எல்லா ஜீவன்களிலுமே இருந்து கொண்டு இல்லையா, இந்த ஜீவன் இவ்வாறுதான் ஒரு செயலை செய்ய வேண்டும் அவன் வந்து எண்ணிக்கொள்ளும் பொழுது உள்ளுக்குள்ள இருந்து அவர் வந்து அதற்கான கிராண்டிங் ஆக்சஸ் இல்லையா.
சோ எஸ் நீ செயல்படு அப்படின்ற அந்த உறுதியை வந்து அவர் வந்து ஏற்படுத்தி கொடுக்கிறார். அதுதான் ரொம்ப முக்கியம். சோ ஆனால் எனது உணர்வினால் நான் எனது உடல் முழுவதும் இருக்கின்றேன். ஆனால் எனது உணர்வு மற்றொரு உடலில் நிச்சயமாக கிடையாது. மாறாக எங்கும் எவரிடத்தும் இருக்கும் பரமாத்மா அனைவரிடத்துமே உணர்வு உடையவராக இருக்கின்றார். இஸ் ஆல்வேஸ் கான்சியஸ் இல்லையா இருக்கிறார். ஓகே, ஒன்றுமே ஏற்றுக்கொள்ள முடியாதாம். ஏனெனில் இதனை அதிகாரபூர்வமான வேத இலக்கியங்கள் வந்து எங்கேயுமே வேத சாஸ்திரங்கள்ல சொல்லப்படவில்லை என்று சொல்லப்பட்டது. தனிப்பட்ட ஆத்மாவினுடைய உணர்வு பரம உணர்வாக செயல்படவே முடியாது. ஏன்னா அவருடைய குவாலிட்டிஸே வேற, அதாவது இண்டிவிஜுவல் குவாலிட்டிஸ் இல்லையா. நமக்கு இந்த இயற்கையினுடைய 3 குணாதிசயங்களை பொறுத்து நாம வந்து செயல்படும். நாம் எந்த குணாதிசயத்தோடு இருக்குமோ அந்த குணாதிசயோடு செயல்படும். ஆனா பகவான் அப்படி கிடையாது. 3 குணங்களுக்கு அப்பாற்பட்ட நிலையிலிருந்து செயல்படுபவர். அதனால இருவருக்குமே வந்து காமனா வந்து இருக்கக்கூடிய இயல்புகள் வந்து நித்தியத்தன்மை தவிர வேற எதுவுமே கிடையாது. இவ்வாறு பொருந்துகின்ற முறையே சரணடைதல் அல்லது கிருஷ்ண சிந்தனை என்று அழைக்கப்படுகின்றது. சோ தனிப்பட்ட உணர்வினை பரம்பொருளின் உணர்வுடன் சரியாக பொருத்துவதன் மூலம் இதை அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. சோ நாமளும் வந்து அவரோட இணைந்து, அது அப்படின்னா நம்முடைய உணர்வு இறைவனுடைய உணர்வுக்கேற்றவாறு நாம் செயல்படுவது. அதாவது தெய்வீகத்திலே நிலைத்து இல்லையா, அனைத்தையுமே அவரை மையமாக கொண்டு அனைத்து பௌதிக காரியங்களை வந்து நாம வந்து பக்தி கொண்டு செயல்படும் போது அதுதான் வந்து கிருஷ்ண உணர்வு என்று சொல்லப்படுகின்றது. அத்தகைய சிந்தனை, அத்தகைய தாட் ப்ராசஸ் இல்லையா. பகவத்கீதையின் உபதேசங்களில் ஆரம்பத்தில் அர்ஜுனன் தனது சகோதரர்களுடனும் உறவினர்களிடம் பீஷ்மர், துரோணர் இவங்களை எல்லாம் நான் வதைக்க மாட்டேன்னு தான் சொல்லுவான் இல்லையா. சோ நான் வந்து போரிடுவேன். ஆனால் பகவத்கீதையை புரிந்து கொண்ட பிறகு அவன் தனது உணர்வினை கிருஷ்ணரின் பரம உணர்வுடன் பொருத்தினான் இல்லையா. ஹையஸ்ட் கான்சியஸ்னஸ் அவருடைய நிலையோட நாம பொருத்தி கொள்ள வேண்டும். எதெல்லாம் வந்து டிவைன் குவாலிட்டிஸ் இல்லையா, அதெல்லாமே பகவானுக்குரியது. அத்தகைய டிவைன் குவாலிட்டிஸோட நம்ம வந்து மேப் பண்ணிட்டே போகும்பொழுது நம்முடைய செயல்கள்ல எல்லாமே வந்து இந்த எதிர்பார்ப்பு, நம்ம பெஞ்ச் மார்க் வச்சிருப்போம், இந்த ஸ்டாண்டர்டுக்கு நம்ம பண்ணணும்னு நினைப்போம் இல்லையா. இறைவன் தாள் இருக்கக்கூடிய அந்த ஞானமும் அடுத்து வந்து இந்த குணாதிசயங்கள், தெய்வீகமான குணாதிசயங்களை நாம் வளர்த்து கொள்ளும் பொழுது கண்டிப்பாக நாம நம்முடைய உணர்வை இறைவனுடைய உணர்வோட நாம பொருத்துகின்றோம். அதுவும் எந்த முறையில, ஒரு யோக முறையினால் அவரிடத்தில் நாம வந்து அந்த சம்பந்தத்தை நாம ஏற்படுத்தி கொள்கின்றோம். பின்னர் அவர் கிருஷ்ண உணர்வின் ஆகின்றான். முற்றிலும் கிருஷ்ண சிந்தனை உடைய ஒருவன் கிருஷ்ணரின் கட்டளைக்கேற்றபடி செயல்படுகின்றான். நம்ம ஹிருதயத்தில் அந்த பரமாத்மாவை நிலைப்படுத்திக் கொள்ளும் பொழுது, அந்த வாசுதேவ நிலையை நாம் அடையும் பொழுது கண்டிப்பாக வந்து நம்முடைய செயல்பாடுகளில் எல்லாவற்றிலுமே பக்குவம் என்பது ஏற்படும். ஒரு செயலை நாம் இவ்வாறுதான் செய்ய வேண்டும் என்பதை நாம் தீர்மானிக்கிறவர்கள் நாம. பகவான் உள்ளுக்குள்ள இருந்து அப்ரூவல் தான் கொடுப்பார். அது எதன் அடிப்படையில்? நம்ம சத்துவத்தை மேலோங்கி செயல்படுத்தும் பொழுது, சத்துவகுணத்தின் தரப்பில் நாம் செல்லும் பொழுது கண்டிப்பாக அந்த செயல்பாடுகள் எல்லாமே வந்து நன்மையான காரியங்களாக ஆகின்றது. அதே ரஜோ மற்றும் தாம்சிக் குணத்தோடு செயல்படும் பொழுது அந்த காரியங்களில் வந்து அது பக்குவம் அடைவது கிடையாது. ஆனாலும் பகவான் நமக்கு உள்ளுக்குள்ள இருந்து அப்ரூவல். ஏன்னா நாம் அந்த குணாதிசயத்தோட இயங்கி கொண்டிருக்கின்றோம். சோ எந்த குணாதிசயத்தோடு இயங்குகின்றோம் என்பது மிக மிக அதாவது முக்கியத்துவம் வாய்ந்தது. கிருஷ்ண உணர்வின் ஆரம்பத்தில் இக்கட்டளையானது ஆன்மீக குருவின் மூலம் பெறப்படுகின்றது. அதுக்குதான் நமக்கு எல்லாருக்குமே குரு என்பவர் மிக மிக முக்கியமானவர். அவருடைய வழி நடத்துதல்ல நாம கண்டிப்பாக செல்ல வேண்டும். அவர் நமக்கு எது நன்மையோ அதை வழங்குவார். அப்படிங்கிறத வந்து நாம வந்து, ஏன்னா இறைவனை நாம் நேரடியாக காணக்கூடிய அந்த பாக்கியம் நமக்கு இன்னும் வந்து அந்த வாய்ப்பு கிடைக்கவில்லை. ஏன்னா அதற்கான குவாலிபிகேஷன்ல நாம் இன்னும் வந்து பூர்ணத்துவம் அடையவில்லை. அதனால்தான் குரு ஆச்சாரியா எல்லாம் நமக்கு கொடுத்திருக்காங்க இல்லையா. சோ அவங்களுடைய வழி நடத்துதல், they are all representative of God. அதாவது பகவான் குருவின் ரூபத்தில் வந்து இந்த பிரபஞ்சத்தை வந்து நன்னிலைப்படுத்துகிறார். அதனால அவருடைய வார்த்தைகளை கேட்டு நாம நம்முடைய நிலையை நாம வந்து நம்முடைய இருப்பை நாம தூய்மைப்படுத்தி கொள்ள வேண்டும். சோ ஒருவன் போதுமான பயிற்சி பெற்று தனது ஆன்மீக குருவின் வழிகாட்டுதலுக்கேற்ப கிருஷ்ணரிடம் முழு நம்பிக்கையும் அன்பும் கொண்டு செயல்படுவானானால் பொருந்துகின்ற முறையானது மிகவும் உறுதியாகவும்
சரியாகவும் அமைகின்றது. அதாவது வித் ஸ்ட்ராங் கன்விக்ஷன் இல்லையா, அதாவது உறுதி கொண்ட மனத்தோட அத்தகைய முறையில் அவன் முன்னேறி செல்ல முடியும். இல்லை என்றால் கண்டிப்பாக அது பக்குவம் அடையாத ஒரு நிலையில தான் நம்ம செயல்படுத்துவோம். ஆனா தட்ஸ் வை வி நீட் குரு. குரு முக்கியம். குருனுடைய முக்கியத்துவத்தை நாம கண்டிப்பா தெரிந்து கொள்ள வேண்டும். நீங்க எல்லாரும் கூட ஷெல்டர் ஃபார்ம் பண்ணியிருக்கீங்க. சோ யாரெல்லாம் இது வரைக்கும், அதாவது நியூ ஜாயினிஸ் யாராவது டிவோட்டிஸ் இப்ப பாகவதம் கிளாஸ்ல இப்ப ரீசன்ட் பேட்சஸ்ல இருக்கிறவங்க இருந்தா அட்லீஸ்ட் ஒரு ரவுண்ட் பண்ணா கூட நீங்க ஆஸ்பயர் ஃபார்ம் 16 ரவுண்ட்ஸ்க்கு ஃபில் பண்ணுங்க. அதே மாதிரி ஷெல்டர் ஃபார்ம் நீங்க 16 ரவுண்ட்ஸ் பண்றவங்க 4 ரெகுலேஷன்ஸ் கண்டிப்பா ஃபாலோ பண்ணணும். 4 ரெகுலேஷன் ஃபாலோ பண்றவங்க மட்டும்தான் ஷெல்டர் ஃபார்ம் ஃபில் பண்ணணும். இல்லைன்னா ஆஸ்பயர் ஃபார்ம் தான் ஃபில் பண்ணணும். ஈவன் தோ நீங்க 16 ரவுண்ட் பண்ணா கூட. ஓகே, அதனால இத்தொண்டு கிருஷ்ண உணர்வில் ஒரு பக்தனால் அடையப்படும் இப்பக்தி தொண்டே பக்தி தொண்டு நிலையே யோகத்தின் மிக உயர்ந்த நிலையாகும். அப்படின்னா அவ அஷ்டாங்க யோகத்துல இருக்கலாம், கர்ம யோகத்துல இருக்கலாம், ஞான யோகத்துல இருக்கலாம். ஆனாலும் அவன் இந்த பக்குவமான இந்த பயிற்சி பக்தியை பக்தி முறையை அவன் இட்டு சென்றாலே இதில் அவன் பக்குவம் அடைந்தால் மட்டுமே அவன் இந்த யோக பயிற்சியில் முழுமை பெற்றவன் ஆகின்றான். எது வரைக்கும் பக்தி இல்லையோ அது வரைக்குமே யோகத்தில் முழுமை அடையவில்லை என்றுதான் பொருள். ஆனால் வெளியிலோ அப்பக்தன் கிருஷ்ணரின் உண்மையான பிரதிநிதியாக ஆன்மீக உரிவினால் உதவி அளிக்கப்படுகின்றான். அனைவரின் உள்ளங்களிலுமே அவர் வீற்றிருப்பதினால் யாரு பகவான் சைத்த குருவாக உள்ளிருந்த அவர் ஒரு சைத்த குருவாக இருந்து கொண்டு ஒரு பக்தனுக்கு உதவுகிறார். அனைவரின் உள்ளங்களிலுமே கடவுள் இருக்கின்றார் என்று புரிந்து கொள்ள மட்டுமே போதுமானதன்று. இருக்கார் என்ற தெரிஞ்சிருந்தா பத்தாது. அது இருக்கக்கூடிய நிலையை நாம நம்முடைய மனநிலையை பக்குவப்படுத்திக் கொள்ளக்கூடிய மார்க்கம் எது, இறைவன் நமக்கு உதவி செய்வார் அப்படிங்கிற உறுதி கொண்டு நாம் அதை பயிற்சி செய்ய வேண்டும். உள்ளும் புறமும் கடவுளுடன் ஒருவன் உறவு கொள்ள வேண்டி இருக்கிறது இல்லையா. வெளியிலுமே நம்ம எல்லோருடைய ஹிருதயத்திலுமே பரமாத்மா இருக்கிறார் என்று அவர்களிடத்திலும் நாம் அன்பு பாராட்ட வேண்டும் இல்லையா. அதே மாதிரி நம்முடைய ஹிருதயத்துல இருக்கக்கூடிய பகவானுக்கு நாம கண்டிப்பா பக்தி தொண்டு புரிந்து நேசத்தை வளர்த்து கொள்ள வேண்டும். சோ உள்ளும் வெளிப்புறமும் எல்லா இடங்களிலுமே நாம இறைவனையே பார்க்கக்கூடிய அத்தகைய பக்குவ நிலையை நாம வளர்த்து கொள்ள வேண்டும். மேலும் இதுவே மனித வடிவு கொண்ட வாழ்வின் உயர்ந்த நிறையாகவும் அனைத்து யோகங்களின் மிக உயர்ந்த நிறைவாகவும் இருக்கின்றது. இதுதான் நான் முன்னாடி கூட சொன்ன மாதிரி கர்மம் எனக்கு பிரிஸ்கிரைப் டியூட்டிஸ் பண்ண மட்டும்தான் எனக்கு தெரியும் அப்படின்னு நினைச்சுட்டு இருக்கும் பொழுது, சோ அதன் தரப்பில் நாம நம்முடைய கடமைகளை செய்யும் பொழுது பக்குவமாக செய்யணும்னா பகவான் கொடுத்திருக்கக்கூடிய இந்த செயலை அவர் எவ்வாறு வழி நடத்துகின்றாரோ அதற்கேற்றவாறு நான் செயல்பட போகிறேன். நான் வெறும் எந்திரமாக ஐ வில் பிகம் ஏ இன்ஸ்ட்ருமெண்ட் இல்லையா. கர்மண்யவே அதிகாரஸ்தே மா கர்ம பலேஷு கதாச்சனஹா மா கர்ம பலேஷு புத்தி மாத்தோ சங்கோஸ்துவ கர்மணி அப்படின்னு சொல்லிட்டு பகவான் 2.47ல சொல்லியிருக்காரு இல்லையா. சோ நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகளை செய்வதற்கு மட்டுமே நமக்கு அதிகாரம் உண்டு. அதனால பலன்களுக்காக நாம என்றைக்குமே விழையக்கூடாது. மேலும் நம்மளாலதான் இந்த காரியமே நிகழ்ந்தது அப்படிங்கிற அது அகங்காரத்தை வெளிப்படுத்தும் இல்லையா. நான் இல்லைன்னா இந்த காரியமே இப்படி நடந்திருக்காதுப்பா, அடுத்தவர்கள் சொல்லணும் நம்மளை பார்த்து அவங்க இருந்ததாலதான் இது நடந்துச்சு, அந்த மாதிரி அந்த நல்ல ஆத்மா இருந்ததால நடந்ததுன்னு அவங்க வேணா நம்மளுக்கு சொல்லலாமே ஒழிய நாம அவர்களுக்கு கண்டிப்பாக என்னாலதான் இது ஆனது அப்படின்னு சொல்லும்போது நான் எனது அப்படிங்கிற அந்த ஒரு இது வரும்பொழுதே அங்கே அகங்காரம் எனக்கூடிய பண்பு வெளிப்படுத்தப்படுகின்றது. நம்ம கிட்ட இருக்கு, எல்லார்கிட்டயுமே இருக்கு அகங்காரம் என்பது. ஆனா அதை நான் எனது என்று எடுத்துட்டு வரும் பொழுது அது வெளிப்படுத்தப்படுகின்றது இல்லையா. அந்த அகங்காரத்தை நாம மடைமாற்றி கொண்டு பக்தியின் தரப்பில் இட்டு செல்ல வேண்டும். நிறைவான யோகியின் எடுத்து 8 வகையான அதாவது உயர் சாதனைகள் இருக்கின்றன, அஷ்டசித்திஸ். ஒருவன் காற்றை விட லேசாகலாம் இல்லையா, அதாவது லைட்டா இருக்கக்கூடியது, அணுவை விட சிறியதாகலாம், மலையை விட பெரியதாகலாம் இல்லையா, விரும்பி எதையுமே அடையலாம், ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு செல்ல முடியும் இல்லையா, கடவுளை போல ஆட்டுவிக்கலாம். சில பேரை அவங்களுக்குள்ளேயே ஹிப்னாட்டிசம் பண்ணி வச்சு கூட பண்ண முடியும் அவங்களால, நம்ம சொல்ற மாதிரி அவங்க கேட்கணும்ன்ற அந்த நிலைக்கு வர்றது. இப்படி பல இருக்கின்றது. ஆனால் ஒருவன் பகவானிடத்தில், ஆனா இருக்கிறதுலே சுப்ரீம் யோகி யாரு, அதாவது பகவான் தான், அவர்கிட்ட இருந்து பெறக்கூடியது தான் இது எல்லாமே.
ஆனால் அதை நன்மையான முறையில பயன்படுத்த வேண்டும். கட்டளை பெறும் நிலைக்கு உயர்ந்து விட்டான் என்றால் மேலே குறிப்பிடப்பட்டிருக்கும் பௌதிக சாதனைகள் அனைத்தும் அதுவே மிகச் சிறந்ததாகும். யோகத்தில் பொதுவாக பயிற்சி செய்யப்படும் சுவாச பயிற்சியானது இல்லையா, சுவாச கட்டுப்பாடு, உட்சுவாசம் வெளி சுவாசம் ஒரு ஆரம்பமே, அது எல்லாமே ஃபர்ஸ்ட் லெவல். பரமாத்மாவை சிந்தித்து வணங்குவது மற்றொரு படி முன்னேற்றம், செகண்ட் லெவல் இல்லையா. ஆனால் பரமாத்மாவுடன் நேரடி தொடர்பு கொண்டு அவரிடமிருந்து கட்டளை பெறுவது என்பது மிக உயர்ந்த நிலை. நமக்குள்ளுக்குள்ள இருந்து பகவான் இதை செய் அப்படின்னு நமக்கு நம்மளால அவரை தரிசனம் பெற்று அந்த காரியத்தை நாம் ஆற்றினால் என்று தட் இஸ் ஹையஸ்ட் லெவல் ஆக்சுவலி. சோ அது மிக மிக கடினமானது ஆக்சுவலி. 5000 வருடங்களுக்கு முன்பு கூட தியானத்தில் பயிற்சிப்படும் சுவாச பயிற்சி ஆனாலும் மிகவும் கடினமானதாக இருந்திருக்கு. ஏன்னா அர்ஜுனர் சொல்றாரு இல்லை, என்னால முடியாது. இல்லையேல் கிருஷ்ணர் இம்முறையினை ஏற்றுக்கொள்ள சொன்னபொழுது அர்ஜுனர் அதை புறக்கணித்திருக்க மாட்டார். இக்கலியுகமோ இழிந்த காலம் என்று அழைக்கப்படுகின்றது. இக்காலத்தில் பொதுவாக மக்கள் குறைந்த ஆயுளையுடையும் தன்னுணர்வு அல்லது ஆன்மீக வாழ்வினை மிக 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 தாமதமாகவே புரிந்து கொள்வார். இந்த லைன் மிக மிக அற்புதம். நம்ம எல்லாருமே நிதானமாக எவ்வளவு தடவை எடுத்து சொன்னாலும் சில சமயத்துல நமக்கு விளங்குவது கிடையாது இல்லையா. ஏன்னா அதை புரிந்து கொள்ளக்கூடிய பக்குவம் என்பது நம்ம இடத்தில் கிடையாது. அதனால ரொம்ப ஸ்லோவா புரிந்து கொள்ளக்கூடிய பக்குவம் தான் நமக்கு எல்லாருக்குமே உண்டு. இவர்கள் பெரும்பாலும் துரதிருஷ்டசாலிகளே. மேலும் யாரேனும் ஒருவர் தன்னுணர்வில் சிறிது ஆர்வமுடையவனாக இருந்தால் அவனுக்கு தவறான வழிகாட்டுதற்கு ஏராளமான மோசடி பேர் வழிகள் உள்ளன இல்லையா. இது நான் தான் குரு, நான் தான் சுயமா நானே அப்படின்னு நினைச்சுட்டு ஒருவர் அந்த பாதையில செல்லணும், தெய்வீக பாதையில செல்லணும்ன்ற ஒரு ஆர்வம் இருக்கிறவங்க இப்படிப்பட்ட ஆட்கள் கிட்ட சிக்கி கொண்டால் அவர்களுடைய வாழ்க்கையும் தவறான ஒரு நிலைக்கு சென்று விடுகின்றது. சோ யோகத்தின் சரியான, ஏன்னா இந்த மாதிரி ஆன ஆட்கள் நானே கடவுள் அதெல்லாம் சொல்லும் பொழுது இந்த மனிதனுடைய பக்தி மார்க்கத்தை உபயோகப்படுத்தி இந்த பௌதீகத்தை அபிவிருத்தி செய்யறதுக்கான அந்த செயல்கள்ல தான் அவர்களை அபிவிருத்துவாங்க. உண்மையிலேயே நாம ஸ்பிரிச்சுவலி பெக்கர்ஸ் தான் நம்ம இல்லையா. பௌதிகத்துல நாம என்ன செல்வ செழிப்புல இருந்தாலும் கூட ஆன்மீகத்தில் நாம பாத்தீங்கன்னாக்கா we are all in the very very low category இல்லையா. அதனால யாசகனாகத்தான் நாம் இருக்கோம். we are all யாசகர்கள் ஒன்லி. அதனால ஆன்மீகத்தின் இறை வழிபாடு இதுலதான் நாம செல்வந்தர்களாக ஆக வேண்டும் ஒழிய பௌதிகத்தில் செல்வந்தர்களாகி எந்த புண்ணியமுமே கிடையாது. அது நம்ம இந்த இடத்துல வாழும் காலத்துல நமக்கு உபயோகப்படும், அவ்வளவுதான். இந்த உடலை விட்டு சென்ற பிறகு எத்தனை செல்வம் இருந்தாலும் அது நம்முடையதே கிடையாது இல்லையா. அதை நம்ம ஃபர்ஸ்ட் புரிந்து கொள்ளணும். ஆனால் இந்த உடலை விட்டு சென்ற பிறகு கூட நாம ஆற்றி இருக்கக்கூடிய அந்த ஆன்மீக அதாவது செயல்கள் அனைத்துமே அது நம்ம கூட தான் இருக்கும். அது என்றைக்கும் நம்மளை விட்டு செல்வது கிடையாது. சோ அதனால எங்க விட்டோமோ அங்கிருந்து தொடர்றதுக்கான ஒரு பாக்கியத்தையும் நாம பெற முடியும். இட்ஸ் ஒன் வே கம்யூனிகேஷன் தான் இது. ஒரு வழி பாதை இல்லையா, ஒற்றையடி பாதை மாதிரி ஒரு வழி பாதை தான் இது. என்ட்ரி ஆன பிறகு எக்ஸிட் பகவானுடைய திருப்பாதங்கள் தான். அதற்கான பக்குவத்தை மட்டும் நாம வளர்த்து கொண்டே செல்ல வேண்டும். யோகத்தின் சரியான நிலை உணர்வதற்குரிய ஒரே வழி பகவான் சைத்தன்யனால் கடைபிடிக்கப்பட்ட இந்த நாம சங்கீர்த்தனம் தான். சோ கீர்த்தனைகள் தான். இதுவே நமக்கு யோகத்தை அதாவது எந்தவித சிரமமின்றி நம்ம செய்யலாம் இல்லையா. கீர்த்தனங்கள் எல்லாம் பாடும் பொழுது நமக்கு ஏதாவது அதுக்கு ப்ரீ ரிக்வெஸ்ட் இருக்கா, நாம் இத்தனை ஜபம் பண்ணணும் அப்படிலாம் ஏதாவது இருக்கா? ஒண்ணுமே கிடையாது. சோ கீர்த்தனங்கள் பண்ண நமக்கு ஜபம் செய்வதற்கான மார்க்கம் கிடைக்கின்றது. ஜபத்துல அபிவிருத்தி ஆகிறதுக்கான பக்குவமான முறையில அந்த மார்க்கம் நமக்கு கிடைக்க பெறுகின்றோம். எனவே இதுவே எளிமையான யோக பயிற்சியின் நிறைவான நிலையாகும். பகவான் சைத்தன்யர் வேதாந்தம், ஸ்ரீமத் பாகவதம், பகவத்கீதை மற்றும் பல முக்கிய புராணங்கள் குறிப்பிட்டுள்ளபடி கிருஷ்ணரின் புனித நாமத்தை ஓதுவதன் மூலம் கிருஷ்ண உணர்வு யோக முறையினை நடைமுறை சாத்தியமாகவும் எளிமையாகவும் செய்து காட்டுகிறார். உண்மையிலேயே அந்த நாம ஜபங்கள் வேறு, பகவான் வேறு கிடையாது. நாமங்கள் சொல்ல சொல்ல அது பகவானுடைய அவரை நாம அவருடைய ரூபத்தில், அந்த நாம ஜபங்களுடைய ரூபத்தில் நாம அவரை சேவிக்கின்றோம். அதனால யூ ஷுட் நோ த ஹோலி நேம்னுடைய முக்கியத்துவத்தை நாம தெரிஞ்சுக்கணும். புனித நாமங்களுடைய முக்கியத்துவத்தை நாம தெரிந்து கொள்ள வேண்டும். அவ்வாறு அந்த முக்கியத்துவத்தை அறிந்து நாம பயிற்சி செய்தோம் என்றால் வாழ்க்கையில பக்குவமான முறையில் பகவானின் புனித நாமங்களை சொல்வதற்கான பாக்கியத்தை நாம பெறுகின்றோம். ஏராளமான எண்ணிக்கையில் இந்தியர்கள் இந்த யோக முறையினை பின்பற்றுகின்றனர். ஆனால் அமெரிக்காவும் இது அநேக நகரங்களும் படிப்படியாக பரவி கொண்டிருக்கிறது. இக்காலத்தில்
அதிலும் குறிப்பாக யோகத்தில் வெற்றி பெற வேண்டும் என்ற ஆர்வமுடையோர் இதுவே எளிமையாகும், நடைமுறை சாத்தியமும் உடையதாகும். ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை சொன்னாலே போரும், நம்ம அதுவே சிறந்த யோக பயிற்சியாக சொல்லப்பட்டிருக்கு. இக்காலத்தில் வேறு எந்த விதமான யோக முறையும் வெற்றி பெறாது. வெற்றி பெறாது இந்த சென்ஸ், நமக்கு அந்த அளவுக்கு பக்குவத்தை வரவழைத்துக் கொள்ளக்கூடிய அதாவது நிலை கிடையாது. அதற்கு வழிகாட்டுபவர்களும் உண்மையான வழிகாட்டிகளும் நமக்கு கிடையாது இல்லையா? அவரவர்கள் உணர்தலை வைத்து நமக்கு எடுத்துரைக்கிறார்கள். எத்தனை யோகா சென்டர் இருக்கு, ஒவ்வொரு யோகா சென்டர்லயுமே அவரவர்கள் ஃபாலோ பண்ணக்கூடிய குரு சிஸ்டம் இருக்கும். மேலும் ஒரு யோகத்துல சொல்லி கொடுக்குற மாதிரி இன்னொரு யோகத்துல இருக்காது. பேசிக் எக்ஸசைஸ் மட்டும்தான் காமனா இருக்கும். ஆனா இண்டிவிஜுவல் பாத்தீங்கன்னாக்கா வெவ்வேறு நிலைகள் இருக்கும். அதனால ஒரே எக்ஸசைஸே சில சமயத்துல ஸ்டெப்ஸ் மாத்திதான் நமக்கு வரும். ஏன்னா அந்தந்த பயிற்சியாளர்கள் சொல்லி கொடுக்கக்கூடிய விதம் இல்லையா? அதனால எப்பவுமே ஒன்றாக இருக்கிறதும் கிடையாது. சோ இக்காலத்தில் வேறு எவ்விதமான யோக முறையும் வெற்றி பெறாது. சங்கீர்த்தனம் ஒன்றுதான், அது ஒன்றே நாம் செய்து கொள்ளலாம். தியான முறையானது சக்தி யுகம், அதுலதான். ஏன்னா அவங்களுக்கு லட்சம் ஆண்டுகளுக்கு மேல ஆயுட்காலம், 1 லட்சம் 2 லட்சம் ஆண்டுகள் அவர்கள் வாழ்கிறார்கள். அதனால 10,000 20,000 ஆண்டுகள் உட்கார்ந்து அவங்களால தவம் புரிய முடியும், அந்த பக்குவம் இருக்கும். ஆனா நமக்கு இருக்கக்கூடிய ஆயுட்காலம் 100, அதுல 50 ஆண்டுகள் உறக்கம். அந்த 50 ஆண்டுகளும் 100 ஆண்டுகள் வாழ்பவர்கள் என்பது மிக மிக குறைவு. அப்படி குறைவான வாழ்நிலை கொண்ட நமக்கு இந்த மாதிரி கடினமான பயிற்சிகளால் நம்மளால பக்குவம் பெறுவது என்பது சாத்தியக்கூறு இல்லை. ஏனென்றால் மக்களோட அப்போ சராசரி 1 லட்சம். இப்போ நடைமுறை யோக பயிற்சியில் வெற்றி பெற வேண்டும் என்று ஒரு விரும்பினால் நம்ம ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை சொன்னாலே போதும். இவ்வாறு செய்தான் என்றால் அவன் உண்மையில் தான் முன்னேறுவதை உணர்கின்றான். அவனுக்கே அந்த ஃபீலிங் வரும், எஸ் நம்ம பக்தி பாதையில செய்து கொண்டிருக்கின்றோம் என்ற அந்த உணர்வு என்பது வரும். இந்த கிருஷ்ண உணர்வு பயிற்சியானது பகவத்கீதையில் ராஜ வித்யா யோகம் என்று சொல்லப்படுகின்றது. சோ கிருஷ்ணரின் உன்னத அன்பு தொண்டில் மேன்மையான பக்தி யோக முறையினை மேற்கொள்பவர்கள் அதில் உள்ள மகிழ்ச்சி மற்றும் எளிய முறை போன்றவருக்கு சான்று தரக்கூடும். சனகர், சனாதனர், சனந்தர், சனத்குமாரர் போன்றவர்கள் இந்த 4 ஏற்கனவே 43வது ஸ்லோகத்துல பகவானுக்கு செய்தார்கள் இல்லையா? அவருடைய திருப்பாதங்களை நமஸ்கரித்து அந்த துளசி தலத்தினுடைய நறுமணத்தை அவர்கள் நுகர்ந்த பொழுது அவர்களுடைய மனநிலையே வேறுபட்டதாக இருந்தது இல்லையா? யோகத்தின் இன்றியமையாமை புலன்களை கட்டுப்படுத்துவதாலேயே இருக்கின்றது. மேலும் பக்தி யோகம் அல்லது கிருஷ்ண உணர்வு என்பது புலன்களை தூய்மை செய்வதற்கான பியூரிபிகேஷன் இல்லையா? இந்த புலன்கள், மனசு எல்லாமே தூய்மை அடையணும். புலன்கள் தூய்மை அடையும் பொழுது அவன் தானாகவே கட்டுப்படுகின்றான். அவனை நம்ம கட்டுப்படுத்த வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா பிரவிற்த்தி மார்க்கம் எது, நிவிற்த்தி மார்க்கம் எது அப்படிங்கிறது அவங்க நல்லா தெரியும் இல்லையா? நிவிற்த்தி என்பது நம்ம இந்த பௌதீகத்திலிருந்து எதெல்லாம் செய்யக்கூடாது, ஆன்மீகத்திற்கு முன்னேற்ற பாதை எது, எதெல்லாம் தவிர்த்துடணும் அப்படிங்கறதுதான் நிவிற்த்தி மார்க்கம். வெறுமனே ஸ்பிரிச்சுவல்ல தான் நம்ம போகக்கூடிய தன்மை. அதே பிரவிற்த்தி என்பது இந்த பௌதீகத்துக்கு சம்பந்தப்பட்ட செயல்கள். அதனால பிரவிற்த்தி மற்றும் நிவிற்த்திய மார்க்கங்கள் எதுன்றது வேறுபடுத்தி காணக்கூடிய அந்த நிலை அந்த உயிர் வாழைக்கு வரும். ஒருவன் புலன்களின் செயல்களை தடுத்து நிறுத்த விட முடியாது. நம்ம புலன்களை செயலை தடுத்து நிறுத்த முடியுமா? கண்ணால பார்க்காம இருன்னு அப்பதான் நம்ம வேணும்னே பார்ப்போம். எதை கேட்காதனாக்கா அது அப்பதான் அந்த மனசு போய் இது கேட்டே ஆகணும்னு சொல்லுவோம். ஒருத்தருக்கு நம்ம மனஸ்தாபம் வரும்போது இந்த உண்மையில நம்ம மனசு சொல்லும், இதெல்லாம் விட்டுறணும், போன போத்து பிராட் மைண்டா அவங்கள கேட்காம விட்டுறணும்னு நினைப்போம். ஆனா அவங்கள பார்க்காத வரைக்கும் நம்ம கண்டிப்பா இந்த மனப்போக்கம் இருக்கும். ஒரு முறை அவர்களை பார்த்து விட்டால் இதை கேட்டே ஆகணும்னு நினைக்க ஆரம்பிச்சோம் இல்லையா? சோ அதுதான் மனதினுடைய தன்மையே. அதனால நம்ம எதையுமே கட்டுப்படுத்த முடியறது கிடையாது. செயல்களை நாம் கண்டிப்பா நிறுத்தவும் முடியாது. ஆனால் ஒருவன் பகவானின் பக்தி தொண்டில் ஈடுபடுவதன் மூலம் அதை அவன் மடைமாற்றி இல்லையா? அவனை மடைமாற்றிக் கொள்ள முடியும் பௌதீகத்திலிருந்து ஆன்மீகத்திற்கு. புலன்களை தூய்மை செய்யவே கொண்டான் என்றால் புலன்களை கீழ்த்தரமான செயல்களில் ஈடுபடாமல், அதாவது கோபம், காமம், குரோதம், மதம், அக்ஷரம் இத்தகைய செயல்களில் அவன் ஈடுபடாமல் நிறுத்தி விடுவான். கனகர், சனாதன, சனந்தர் மற்றும் சனத்குமார் எனும் 4 குமார்களும் விரும்பியது போல அவற்றை பகவானின் உன்னத தொண்டில் ஈடுபடுத்த வேண்டும். இந்த புலன்களை எல்லாமே எப்படி நம்ம மடைமாற்ற முடியும்? பகவானுடைய உன்னதமான கண்களை பகவானுடைய அர்ச்ச விக்கிரகத்தை தரிசிப்பதற்காக நம்ம உபயோகப்படுத்த வேண்டும். அவருடைய புனித நாமங்களை கேட்பதற்காக இந்த செவிகள் இல்லையா? அவருடைய லீலைகளை கேட்பதற்காக, அவருடைய புனித நாமங்களை சொல்வதற்கும் மற்றும் பாடுவதற்கும் இந்த நாவை உபயோகப்படுத்தும். அவருடைய பிரசாதத்தை ஸ்வீகரிப்பு. இப்படி இந்த புலன்களை எல்லாம், கால்கள் எல்லாம் அவருடைய
திருத்தலத்தை நோக்கி செல்வதற்காக பயன்படுத்த வேண்டும். இப்படி இந்த புலன்களை நாம பக்குவமான முறையில் உபயோகப்படுத்த வேண்டும். சோ ஆகையினால் கிருஷ்ண உணர்வானது மனயுகத்தின் கற்பனையில் தோன்றியதல்ல. பகவத்கீதையில 9.43 உறுதி செய்யப்பட்டிருக்கும். என் மன்மனா பவ மத் பக்தோ மத் யாஜிமாம் நமஸ்குரு இல்லையா? வேற அதாவது மனதை யார் பகவான் தரப்பில் நிலைநிறுத்துகிறார்களோ பிலிவான்கி ஒரு நிமிஷம். So 9.34. 10.4. 9.34. Last slope. இல்லையா? மன்மனா பவ மத் பக்தோ மத் யாஜிமாம் நமஸ்குரு மாம் ஏவஷி யுக்தைவம் ஆத்மானம் மத் பராயணக இல்லையா? எங்கேஜ் யுவர் மைண்ட் ஆல்வேஸ் இன் திங்கிங் ஆஃப் மீ இல்லையா? எப்பொழுதும் என்னையே நினைக்கக்கூடிய அந்த நினைவில் உன்னை ஆழ்த்துவாயாக. அதாவது எப்பவுமே பகவானையே மனதில் நினைத்து கொள்ளக்கூடிய பக்குவத்தை நாம வளர்த்து கொள்ள வேண்டும். இது அர்ஜுனருக்கு சொல்றார். பிகாஸ் மை டிவோட்டி இல்லையா? அதாவது பகவானுடைய பக்தர்கள் பிகம் மை டிவோட்டி, அதாவது என்னுடைய பக்தனாக ஆவாயாக, மேலும் எனக்கு வந்தனங்கள் செய்வாயாக, என்னை வழிபடுவாயாக. இவ்வாறு நீ என்னிலே ஆழ்ந்திருக்கும் பொழுது கண்டிப்பாக நீ என்னிடம் சேர்வாய் என்பதில் ஐயமே இல்லைன்னு சொல்றார். பகவான் எதற்காக என்னையே வழிபாடு செய், எனக்கே நமஸ்காரங்கள் செய், என்னிலே ஆழ்ந்திருப்பாயாக எதற்கு சொல்கின்றார்? நாம யாருக்காவது சொல்ல முடியுமா? இப்படி நீ என்னையே நினைச்சுன்று நம்ம சொல்ல முடியுமா? கண்டிப்பா சொல்ல முடியாது இல்லையா? அப்ப எதற்கு பகவான் இப்படி சொல்கின்றார்? அதனுடைய பலன் என்ன? அவருடைய பாதங்களை சேர்வதற்கான பிராப்தத்தை நாம பெறுகின்றோம் இல்லையா? அதுதான் ஒரு மனிதனுடைய உயர்வான நிலை. அந்த நிலையை அடைவதற்கு தான் பகவான் இதெல்லாம் நீ செய். இவ்வாறு இதெல்லாம் செய்யும் பொழுது என்ன ஆகும்னாக்கா, நமக்கு வேறு விதமான பௌதீக ஆசைகளை நாம வளர்த்து கொள்ள மாட்டோம். ஆன்மீக இறை வழிபாடு மீதே நம்முடைய சிந்தனையை நம்ம வளர்த்து கொள்றதுக்கான மார்க்கத்தை இது ஏற்படுத்தி கொடுக்கும். அதற்குதான் பகவான் இது சொல்றார். சொல்லி அதனால மனசை எப்பவுமே இறைவன் தாள் நம்ம பண்ணிய வேண்டும். நம்முடைய எப்பொழுதுமே பகவானுக்கு பக்தன் ஆக வேண்டும். அவருடைய பாதங்களுக்கு நம்ம என்றைக்குமே நமஸ்காரங்கள் செலுத்த வேண்டும். காலையில மங்களாரத்தில கூட பாத்தீங்கன்னா பகவானுடைய பாதங்கள் இருந்து காட்டுவாங்க. அப்போ நம்ம கண்டிப்பா நமஸ்காரங்கள் செய்து கொள்ள வேண்டும். மேலும் அவருக்கு திருத்தொண்டு புரிய வேண்டும். இந்த செயல்கள் எல்லாம் நாம் செய்யும் பொழுது எப்பொழுதுமே நாம் அவரில் ஆழ்ந்திருப்போம். அவ்வாறு எப்பொழுதுமே அவரில் ஆழ்ந்திருக்கும் பொழுது மரண காலத்தில் நாம அவரை நினைவில் கொள்ளக்கூடிய பக்குவத்தை நாம் அடைவோம். மரண காலத்தில் நாம் என்ன நினைக்கின்றோமோ அதுவாகத்தான் நாம் ஆவோம். அது என்னன்னா இருக்கட்டும், மரண காலத்தில் பகவானை நினைக்கக்கூடிய பிராப்தத்தை பெற்றால் அவருடைய திருநாட்டை சேர்ந்து அந்த பிராப்தத்தை பெறணும்னா அதற்கான பயிற்சி கண்டிப்பாக நாம செய்ய வேண்டும். ஹரே கிருஷ்ணா. வாஞ்ச கல்பதாருபேஷ கிருபசிந்துபியேவச पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंत कोटि वैष्णव वृंद की जय। नामाचार्य हरिदास दास। हरे कृष्ण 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 हरे हरे राम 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 हरे हरे।